ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னும் 8 நிமிஷம் இருக்கு. யாராவது ம். பாடுறதுனாலும் பாடுங்க, இல்லை பிரணதி சொல்றதுனாலும் சொல்லுங்க, எது வேணாலும் ஓகே. பிரணதி சொல்றீங்களா? படிக்கவா? படிங்க மாதாஜி. ம். ஓ நம பகவதே வாசுதேவாய, ஓ நம பகவதே வாசுதேவாய, ஓ நம பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகாய சுஷீர்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபகதா மகாம்யம் ததாதி ஸ்வபாதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யுத்தபத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவ சச்சை ஸ்ரீ ரூபம் சாக்கரஜதம் சககண ரகுநாத விதம் தம் சஜீவம் சத்வைதம் சாபூதம் பரிஜன சகீதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விகாஷன் விஷாகன் விதாம் சஜா. ஹரே கிருஷ்ண கருணா சிந்து தீன பந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தாத ராதா காந்தாத நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தானேஸ்வரி வருஷபானு சுதே தேவி பிரணாமி. ஹரிப்பிரிய வாஞ்சா கல்பாத கிருப சிந்துபய ஏவச்ச பதித்னாம் பாவனேவ வைஷ்ணவேபியோ நமோ நமக. நமோ மக பதாந்த்யய கிருஷ்ண பிரேம பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌர சேஷ நமக. குருவே கௌரச்சந்திராய ராதிகாய ததாலாய கிருஷ்ணாய கிருஷ்ண பந்தாய தத்பக்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண श्रेष्ठाय பூந்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினி நிதி நாம்னே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌர வாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ शून्यवादी पाश्चात्य देशधारिणी श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा माता जी प्रणम माता जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க தான் கிளாஸா? ஆமா மாதாஜி, இன்னிலேருந்து 6 சாப்டர் முடியறவரை நான் தான் இருப்பேன். ஓகே ஓகே. 2-3 நாளா எனக்கு ஊருக்கு போயிட்டேன், கருட சேவை பக்கத்துக்கு ஊர்ல இல்லை, அதனாலதான் தாரணி மாதாஜி வந்துருத்தாங்க. இன்னுமா நான் தான் அவங்களுக்கு எடுப்பேன். இது வரலாம் உங்களுக்கு L1ல இருந்து எல்லாருமே ஜாயின் பண்ணிட்டீங்களா மாதாஜி? ஸ்ரீதேவி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க மாதாஜி, இன்னும் கொஞ்சம் பேர் நேத்து இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சமா ஜாயின் பண்ணுவாங்க மாதாஜி. ஓகே ஓகே. ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம கரெக்டா 3 மணிக்கு ஆரம்பிச்சுக்கலாம். ஏதாவது பாடுறதுக்கு யாராவது ஒரு கீர்த்தன் பாடுறதுனா கூட பாடலாம். இல்லைன்னா நான் இது சொல்லித்தரேன். எல்லாருக்குமே உங்களுக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லி தரணும்னு சொல்லியிருக்கிறாங்க, ஒரு பாட்டு சொல்லி தரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிக் கொடுங்க மாதாஜி. அதான் 3 மணிக்கு எல்லாரும் ஜாயின் பண்ணோம்னா எல்லாருக்கும் சேர்ந்து கிடைக்குமேன்னு பாக்குறேன். சொல்லி கொடுங்க, எல்லாரும் வந்திருப்பாங்க. ஏன்னா 2:30 மணிக்கே சொல்லிட்டாங்களே. எத்தனை ரவுண்டு ஜப்பம் பண்ணீங்க மாதாஜி? 2 ரவுண்டா? 2 ரவுண்டு பண்ணிருக்கோம். 2 ரவுண்ட் பண்ணீங்களா? அவங்க ஒரு ரவுண்டு. ஓகே ஓகே ஓகே. மினிமம் 2 ரவுண்டு பண்ணிடுங்க டெய்லியுமே, கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நீங்க சாங் சொல்லிதாங்க மாதாஜி. ஓகே. எல்லாருமே பகவத்கீதை புஸ்தகம் வச்சிருக்கீங்களா? யாருக்காச்சும் புக்கு இல்லையா? இப்பதான் ஆர்டர் பண்ணிருக்கேன் மாதாஜி. இருக்கு எல்லார்ட்டையும் இருக்குதா? கொஞ்சம் பேர்ட்ட இருக்கு மாதாஜி, கொஞ்சம் பேர்ட்ட இல்ல மாதாஜி. ஆர்டர் பண்ணிருக்கோம் நாங்க. இருக்கு மாதாஜி. இப்பதான் ஆர்டர் பண்ணிருக்கோம் மாதாஜி. சரி சரி ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் மட்டும் கற்றுக்குவோம். ஒரு ஸ்லோகம் ஃபர்ஸ்ட் கற்றுக்குவோம், அடுத்தடுத்து நம்ம நிறைய கற்றுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குவோம். இன்னைக்கு
சாப்டர் 1ல் ஃபஸ்ட்டு ஸ்லோகம் அந்த இதை உங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்லி கொடுத்துட்றேன். அதுக்கு பிறகு நீங்கள் எல்லாருமே வந்து அதை வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தரும் திரும்பவும் நாளைக்கும் வந்து ஒவ்வொருத்தராக சொல்லலாம். நான் சொல்கிறது நாளைக்கு ஒவ்வொருத்தர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆகிடும். ஓகேவா? ஓகே மாதாஜி. இன்னைக்கு வந்து அத்தியாயம் 1 குருஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். அந்த இது ஃபர்ஸ்ட் இது. அதில் எல்லாம் திருதராஷ்டிர வாட்ச இருக்கு இல்லையா, அது நான் சொல்லித்தரேன். திருதராஷ்டிர வாட்ச திருதராஷ்டிர உவாச்ச திருதராஷ்டிர வாட்ச திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா உத்சவः சமவேதாயுயஸ்தவः மாமகா பாண்டவாச்சைவ மகாபாண்டவச்சைவ கிம குர்வத சஞ்சய கிம குர்வக சஞ்சய. திருதராஷ்டிர உவாச்ச திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே ब्रह्मकेस्त्रे कुरुकेस्त्रे சமவேதா யுயுத்சவः சமவேதாயுயுஸ்தவः वेदायुषवः மாமகா பாண்டவாச்சைவ मका पाण्डवश्चैव पाण्डवाश्चैव கிம குர்வத சஞ்சய किम कुर्वद सञ्जय. सञ्जय யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. நான் சொல்லவா மாதாஜி? சொல்லுங்க சொல்லுங்க. தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுதுத்சவ சாமகாः பாண்டவ சைவ கிம குர்வத சஞ்சய. இது வந்து பாண்டவாஷ்னு அந்த இடத்துல பிரேக் கொடுக்க கூடாது. மாமகா பாண்டவாஷ் செய்வ அந்த இடத்துல பிரேக் கொடுத்துட்டு கிம குர்வத சஞ்சய. மாமகா பாண்டவை சைவ கிம குர்வத சஞ்சய. ஓகே, மாதாஜி. நீங்க யாராவது இன்னொருத்தங்க யாராவது சொல்லுங்க. நான் சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க. திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுஸ்தவः மாமக பாண்டவச்சைவ கிம் அக்ரோத சஞ்சய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க சொல்லுங்க. திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவः மாமகாः பாண்டவாश्चैव கிம குர்வத சஞ்சய. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்போ வந்து உங்க எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியுது. இதை வந்து நீங்க என்ன செய்யணும், வீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ வந்து இன்னும் நல்லாவே வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடும். நாளைக்கு வந்து நீங்கள் தான் எனக்கு சொல்லுவீங்க, நான் சொல்லி தர மாட்டேன், நீங்களே சொல்லணும். ஓகேவா? ஓகே மாதாஜி. ஓகே. இப்போ ஒரு பாட்டு ஒன்று கற்றுக்கிடுவோம், அடுத்தது கிளாஸுக்கு போயிடலாம். 5 மினிட்ஸ் இருக்கு. நான் சொல்கிறத ரிப்பீட் பண்ணுங்க. அந்த பாட்டு பிடிஎஃப்ல நான் எடுக்கலான்னு பார்க்குறேன், அது எங்கன்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியல. நான் சொல்லி தரதை வச்சே நீங்கள் வந்து கற்றுக்கலாம். ஈஸியாக சின்ன பாட்டு தான், ஒரு 4 லைன் தான். நான் சொல்கிறத அப்படியே ரிப்பீட் பண்ணிக்கிட்டே வாங்க எல்லாரும். ஜெய ராதா மாதவ
ஜெய மாதவ ராதா மாதவ குஞ்ச விகாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச விகாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச விகாரி ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி கிரீதாரி யசோதநந்தன व्रज जन रंजन யசோதநந்தன व्रज जन यमुनदीरावनचारी जय राधा माधव कुंज जय राधा माधव कुंज बिहारी कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी वल्लभा गोपी जन वल्लभा गिरिधारी यशोदनंदना यशोदनंदना व्रज जन रंजना जनरंजना यमुनदीरावनचारी यमुना तीरवनचारी हरे कृष्ण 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 हरे हरे कृष्ण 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 हरे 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 राम சொல்லுங்க எல்லாம் பாடுங்க हरे राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्ण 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 हरे कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे ஓகே மாதாஜி தேங்க்ஸ் மாதாஜி எல்லாருக்கும் தேங்க்யூ இந்த பாட்டை வந்து உங்கள்ட்ட வைணவ ஆச்சாரியர் பாடல்கள்னு ஒரு புக் இருக்குது அந்த புக்கு வாங்கி வச்சுட்டாலும் சரி இல்லைன்னா மாதாஜி போட்டிருக்காங்க அந்த குரூப்ல வந்து அந்த பாட்டு இருக்கு அதை எடுத்து எழுதி வச்சுட்டாலும் சரி வச்சுங்க நாளைக்கு மறுபடியும் இதே பாட்டை நம்ம பாடுவோம் இப்ப நம்ம கிளாஸுக்குள்ள போகலாம் ஓகே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஒரு நிமிஷம் நேற்று வரல என்ன படிச்சீங்க மாதாஜி என்ன சொல்லி கொடுத்தாங்க உங்களுக்கு நேத்திக்கு 20 வரைக்கும் படிச்சோம் மாதா 20 செகண்ட் 20 வரல சாப்டர்ல படிச்சீங்க 20 வரல என்ன பாத்தீங்க அதுல என்ன கத்துக்கிட்டீங்க என்ன பத்தி சொல்லி கொடுத்தாங்க அர்ஜுனன் வந்து போர் புரிய மாட்டான் ரொம்ப டவுனா ஃபீல் பண்றான் அதனால கிருஷ்ணர்கிட்ட வந்து எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல நீதான் வந்து எனக்கு குருவா இருந்து ஏதாவது சொல்லி கொடுக்கணும்
உன்கிட்ட நான் சரண்டர் ஆயிட்டேன் சீரன் சரண்டர் அப்படின்னு சொல்லி. ஆயிட்டேன். ஓகே. ஆத்மாவை பத்தி சொல்லி கொடுத்தாங்களா? ஆமா, இது வந்து ஆமா. ஆத்மா வந்து அழிவற்றது. இந்த உடம்பு தான் நம்ம சட்டையை கட்டி போடுற மாதிரிதான். இதுக்காக நீ வருத்தப்படக்கூடாது சொந்தக்காரங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே ஓகே. ஆத்மாவை பத்தி படிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்பவும் அதே தான் கண்டினியூ ஆகுது. ஆத்மாவை பத்தி தான் இன்னும் படிக்க போறோம். இப்ப இன்னைக்கு வந்து 21ல இருந்து 38 வரையிலும் நம்ம பார்க்க போறோம். ஓகேவா? இன்னைக்கு யார் மாதாஜி இவங்க ஸ்லோகம் படிக்கிறது யாருன்னு நீங்க வருஷம் சொல்லிடுங்க மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாருங்க மாதாஜி படிக்கிறது இன்னைக்கு? நான் படிக்கணும். நேத்தி நான் தான் வந்தேன், ஆனா படிக்க முடியல. படிங்க மாதாஜி படிங்க. வேத விநாசனம் நித்தியம் ஏனம் அஜம் அவ்யயம் அவ்யயம் கதம் ச புருஷ பார்த்தகம் காதயாதி ஹிந்திகம். ஹிந்தி இல்ல ஹந்தி. ஹந்திகம். ஓகே. இதுல என்ன சொல்லி படிங்க. பார்த்தனே ஆத்மா அழிவற்றவன், நித்தியமானவன், பிறப்பற்றவன், மாற்றம் இல்லாதவன் என்பதை எவன் ஒருவன் அறிந்து கொள்கிறானோ கொல்லப்படுவதோ கொலை செய்யப்படுவதோ எப்படி? அவன் கொல்லப்படுவதோ கொலை செய்யப்படுவதோ எப்படி? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாரு? அர்ஜுனன் வந்து போர் புரிய மாட்டேன், எனக்கு எதுக்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து என்னோட தாத்தா, என்னோட பெரியப்பா, என்னோட சித்தப்பா, என்னோட மாமா, என்னோட சகோதரர்கள், அப்புறம் யாரு என்னுடைய நண்பர்கள், என்னுடைய குருமார்கள், இவங்களெல்லாம் நான் எப்படி கொலை பண்றது, இவங்களெல்லாம் நான் எப்படி அழிப்பேன் அப்படிங்கிறது தான் அவரோட கன்ஃபியூஷனா இருக்குது. அதனால நான் வந்து அவங்கள கொல்ல மாட்டேன் அப்படின்னு வந்து போர் புரிய மாட்டேன் அப்படின்னு வந்து அர்ஜுனர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு பகவான்கிட்ட. அப்பதான் வந்து பகவான் என்ன செய்யறாரு? ஆத்மாவோட நிலை இது வந்து சாங்கிய தத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. சாங்கிய தத்துவம்னா நம்ம வந்து ஆத்மாங்கிற ஒரு பொருளை எடுத்து அதை பற்றி விளக்கத்தை கொடுக்குறாங்க. அதுதான் சாங்கிய தத்துவம். இந்த சாங்கிய தத்துவத்தை கபில முனிவர் வந்து தன்னுடைய தாயான தேவகூதிக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது பாகவதத்துல வருது. அதே தத்துவத்தை தான் இங்க வந்து பகவான் வந்து இங்க அர்ஜுனருக்கு சொல்லி விளங்க வைக்கிறாரு. அதாவது இந்த உடல் எப்படிப்பட்டது? நம்ம உடல் வந்து அழியக்கூடியது. ஆனா உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா வந்து இறந்து போகுமா? அதுக்கு அழிவு உண்டா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்ல. அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. ஆத்மா எப்படிப்பட்டது? அழிவற்றவன், அழியாதது, நித்தியமானவன், எட்டர்னல். பகவான் எப்படி நித்தியமானவரோ அதை போல வந்து ஆத்மாவும் நித்தியமானது. பிறப்பற்றவன் அப்படின்னா பிறப்பு இறப்புங்கிறது ஆத்மாவுக்கு கிடையாது. எதுக்கு உண்டு? நம்முடைய உடம்புக்கு தான் பிறப்பு இறப்பு உண்டே தவிர அதுக்கு ஒரு உடல் கிடைக்குது. ஆத்மாவுக்கு ஒரு உடல் கிடைக்குது. அது என்ன மாதிரி கர்மா செஞ்சிருக்கோ அதுக்கு அந்த ஒரு உடல். மற்றபடி அதுக்கு வந்து பிறப்பு இறப்புங்கிறது கிடையாது. மாற்றம் இல்லாதவன். இன்னைக்கு ஒரு நிலையிலேயே நான் இப்ப உடல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து ஆண் பெண்ணு, அப்புறம் வந்து குருடன் செவிடன், ஒரு குள்ளம் உயரம் அப்படின்னெல்லாம் பல விதங்கள்ல மாற்றங்கள் இருக்கு நம்ம உடல்ல எல்லாம். ஆனா ஆத்மாவுக்கு ஏதாவது மாற்றம் இருக்கான்னா எந்தவித மாற்றங்களும் கிடையாது என்பதை எவனொருவன் அறிந்து கொள்கிறானோ, இந்த ஆத்மாவை பத்தி யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அவன் கொல்லப்படுவதோ கொலை செய்ய காரணமாவதோ எப்படி? அவனை வந்து அப்படிப்பட்ட ஆத்மாவை யாராச்சும் அவன் புரிஞ்சுக்கிட்டவனுடைய ஆத்மாவை யாராலையும் கொல்ல முடியாது. அவனும் இன்னொரு ஆத்மாவை கொல்ல முடியாது. அதனால ஆத்மா அழிவற்றது அர்ஜுனா, நீ வந்து குழம்பாத அப்படின்னு வந்து பகவான் இதுல எடுத்து சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது பார்ப்போம். லதாச்சந்திரன் மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே இருங்க, கிருஷ்ணா. ஸ்லோகம் வரும்போது படிக்கலாம் கண்டிப்பா. சரி மேடம். ஓகே. இப்போ வந்து வாஷா படிங்க மாதாஜி. 22 படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லதாச்சந்திரன். வாசாம்சி ஜீர்ணானி யதா விஹாய நவானி கிருஹாணாதி நரே பராணி ததா ஷரீராணி விஹாய ஷரீராணி விஹாய ஜீர்ணான்யப் அன்யானி சம்யாதி நவானி தேகி. மொழிபெயர்ப்பு: பழைய ஆடைகளை புறக்கணித்து புதிய ஆடைகளை ஒருவன் அணிவதைப் போன்றே
பழைய உபயோகமற்ற உடல்களை நீக்கி புதிய உடல்களை ஆத்மா ஏற்கின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நம்ம போட்டுக்கிற ட்ரெஸ் என்ன செய்வோம்? நம்ம வந்து புதுசு புதுசா எதுக்கு ட்ரெஸ் வாங்குறோம்? கடையில போய் புதுசு புதுசா ஆடைகளை வாங்கி புதுசு புதுசா அணிகிறோம். எதுக்காக? நம்மளுடைய பழைய உடைகள் ஒண்ணு சாயம் போயிருக்கும், இல்லைன்னா கிழிஞ்சிருக்கும், நைந்து போயிருக்கும், இல்ல வந்து நமக்கு அது போட்டு போட்டு அழுத்து போய் பிடிக்காம போகும். இப்படி பல விதங்கள்ல நம்ம என்ன செய்யறோம்? பழைய ஆடைகள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு புதுசு புதுசா நம்ம போட்டுக்கணும். ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா ஆடைகளை அணிஞ்சுக்கிறோம் இல்லையா? குளிக்கிறோம், புது ஆடைகளை அணிகிறோம், பழைய ஆடையை நம்ம அணிய மாட்டோம். அத போலதான் இந்த ஆத்மா என்ன செய்யுது? உபயோகமற்ற உடல்களை, பழைய உபயோகமற்ற உடல்களை, நம்ம உடல் என்ன செய்யுது? சின்ன வயசுல இருந்த அதே இளமை எல்லாருக்கும் இருக்குதா? இல்ல. நம்ம வந்து சின்ன வயசுல குழந்தையா பிறக்கும் போது குட்டி குழந்தையா இருக்கிறோம், அப்புறம் வளர்ச்சி அடைகிறோம், சிறு வயது வருது, அப்புறம் இளமை பருவம் வருது. 20 வயசுல 25 வயசுல வாலிப பருவத்துல ஒவ்வொரு உடலும் இருக்கும்போது ஒரு அழகு, அந்த அழகு இருக்கு. அப்புறம் ஒரு 30 35 வயசு வரையிலும் இருக்கக்கூடிய உடல் கூட ஒரு அழகான உடல் இருக்கும். ஆனா அதே உடல் வந்து 50 வயசு 60 வயசு 70 வயசு அப்படின்னு போகும்போது என்னது? தோலெல்லாம் சுருங்கி, முகமெல்லாம் சுருங்கி, பல்லெல்லாம் விழுந்து, பார்வை இழந்து, அந்த மாதிரி. ஹரே கிருஷ்ணா. அப்படிப்பட்ட ஒரு உடல்நிலை வந்து எல்லாருக்குமே வருது. அதை யாராலையும் தடுக்க முடியாது. முதுமைங்கிறது வந்து யாராலையும் தடுக்க முடியாது. எப்படி வளர்ச்சி அடைகிறோமோ அதே போல அந்த முதுமையும் நம்மளை தேடி தானாவே வருது. அப்ப என்ன செய்யுது? இந்த உடலால இனி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அந்த உடலை வந்து கழட்டி விட்டுருது. எது? ஆத்மா. அந்த உடலை கழட்டிட்டு அது வெளியில போய் புதுசா ஒரு உடலை எடுத்துக்குது. ஒரு இளமையான உடல். அதுக்கு அடுத்தது எப்படி கிடைக்கும்? ஒரு இளமையான உடல் கிடைக்கும். பிறக்கும்போது குழந்தையா இளமையோட பிறக்கும் இல்லையா? அத மாதிரிதான் அதை தான் வந்து இங்க சொல்றாரு. ஆத்மா ஒன்றும் ஒரு நாள் அழியல, ட்ரெஸ்ஸை கட்டி மாத்துற மாதிரி உடலை மாத்திக்குது ஆத்மா அப்படிங்கிறது தான் பகவான் இங்க சொல்றாங்க. அதோட இதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. உடலும் உடையும் எப்படி? பழைய ஆடைகளை புறக்கணித்து ஒருவன் என்ன செய்யறான்? புதிய உடைகளை அணிகிறான். அதை போலதான் இந்த ஆத்மா என்ன செய்யுது? இந்த உடலை விட்டுட்டு இன்னொரு உடலை எடுத்துக்குது அப்படிங்கிறத அர்ஜுனருக்கு சொல்றாரு பகவான். இதுல இருந்து வாழ்க்கை பாடமா நமக்கு என்ன சொல்றது? உடல் மாற்றம் அடைகிறத தவிர்க்க முடியாது. முதுமை, நோய், இறப்பு, இது எதுவுமே நம்மளால நம்ம செயல்ல இல்லை. அதை தடுத்து நிறுத்தி நான் இல்லை 20 வயசு வரையிலும் 16 வயசு வரையிலும் மார்க்கண்டேயர் இருந்தார் இல்லையா? மார்க்கண்டேயர் என்றும் 16ன்னு, அந்த மாதிரி நம்மளால இருக்க முடியுமா? நம்ம 16 வயசுலயே வச்சுக்க முடியுமானா முடியாது. அது நம்ம கையில இல்லை. உடல் வந்து நிச்சயமா மாற்றம் அடையத்தான் செய்யும். அதனால என்ன செய்யணும்? நம்மை நாமே தயார்படுத்தி கொள்ளணும். எதுக்கு? நம்ம இந்த உடல் வந்து அழியக்கூடிய உடல்ல இருந்து நம்ம இன்னொரு உடலுக்கு போக போறோம். அந்த உடலை எடுக்காம நம்ம ஆத்மாவை எங்க கொண்டு சேர்க்கணும்? பகவானுடைய உலகத்துக்கு போகணுங்கிறத நம்ம எய்மா வச்சுக்கிட்டு அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்மள தயார் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் பகவான் வந்து சொல்றாங்க. இன்னும் என்ன சொல்றாங்க? உபநிஷத்துல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரே மரத்தில் அமர்ந்திருக்கும் இரு தோழப் பறவைகள் ஒன்று கனிகளை உண்கிறது. இங்க பாத்தீங்கன்னா இந்த மரத்துல என்ன செய்யுது? ஒரு பறவை வந்து இந்த பழங்களை வந்து கொத்தி கொத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது இங்க உட்காந்து. இன்னொரு பறவை என்ன செய்யுது? அது வந்து இந்த உண்ணும் பறவையை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. இதுதான் சாட்சி பறவை. இந்த சாட்சி பறவை யாரு? இந்த உண்ணும் பறவை யாரு? யாராவது சொல்ல முடியுமா? கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜீவாத்மா, உண்ணும் பறவை பரமாத்மா. இன்னொரு தடவை சொல்லுங்க மாதாஜி. சாட்சி பறவை பரமாத்மா, உண்ணும் பறவை ஜீவாத்மா. வெரி குட். அதுதான். அப்ப அதாவது இந்த உடல்ங்கிறதுக்கு இந்த இடத்துல மரம், நம்ம இந்த மரம் இங்க இருக்கு இல்லையா? அந்த மரம் வந்து நம்ம உடலுக்கு வந்து உதாரணமா சொல்லியிருக்கிறாங்க. உள்ளுக்குள்ள யார் இருக்கா? நம்மளுடைய ஜீவாத்மாவும் இருக்கு, பரமாத்மாவும் நம்ம இதயத்துல இருக்கிற 2 பறவைகள் நம்ம இதயத்துக்குள்ள இருக்குது. அதுதான் வந்து உண்ணும் பறவையா இருக்கிறது நம்ம ஜீவாத்மா. அதே சமயத்துல அதுக்கு சாட்சியா இருக்கிறது பரமாத்மா. அதுதான் இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மரத்தை வச்சு நம்மள வந்து ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் நமக்கு காட்டியிருக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க அந்த ஜீவாத்மா, இது பரமாத்மா. அவர் என்ன செய்யறாரு? அவர் நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. உள்ள நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துக்கும் சாட்சி யாருன்னா பரமாத்மா தான். அவர் எப்படி இருக்கிறாரு? உடல் மாற்றத்துக்கும் உதவுறாரு. நம்ம இந்த உடலை விட்டு இன்னொரு உடல் எடுக்கிறோம்னா அதுக்கான உதவி யார் செய்யறாரு? பகவான் தான். நாமளே நமக்கு ஒரு உடலை நம்மளால சூஸ் பண்ணிக்க முடியாது.
அதே போல நம்முடைய விருப்பங்களை பூர்த்தி செய்யறது யாரு? பகவான் தான். இது எல்லாம்னா அவருடைய கருணை, அவருடைய மெர்சியால தான் இது அத்தனையும் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வாழ்க்கை பாடமா என்ன சொல்லியிருக்கிறாங்க? பகவானான தன் நண்பனை நோக்கி ஏதாவது ஒரு வகையில் தனது முகத்தை திருப்பி அவரது புகழை புரிந்து கொண்டால் துக்கத்தில் உள்ள இப்பறவை உடனேயே எல்லா கவலைகளிலிருந்து விடுபடுகின்றது. பகவான் எப்ப நம்மளை திரும்பி பார்ப்பான், நம்ம அழைச்சிட்டு போகலாம், நம்மளுடைய நித்தியமான அந்த உலகத்துக்கு அழைச்சிட்டு போகலான்னு காத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா நாம என்ன செய்யறோம்? பின்னாடி நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய பரமாத்மா நம்ம இதயத்திலேயே இருந்தா கூட அவரை நம்ம திரும்பியே பார்க்கறது இல்ல. அவர் இருக்கிறதே நம்ம மறந்துடுறோம். மறந்துட்டு நாம என்ன செய்யறோம்? இந்த உலக இன்பங்கள்ல துன்பங்கள்ல அடிபட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா பகவான் என்ன செய்யறாரு? எப்பவாவது நீ என்னை திரும்பி பார்ப்பியா, என்னை பத்தி நீ நினைச்சு என்னோட அருமைகளை புரிஞ்சு என்னை பத்தி புகழ பாடினா உன்னை நான் இதுல இருந்து விடுச்சிருவேன், இந்த பிறப்பிறப்பு சூழல்ல இருந்து உன்னை நான் காப்பாத்த கை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதான் பகவான் இருக்கிறாரு. அதை நாம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதான் இதுல சொல்லி இருக்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்க? பகவானை நோக்கி முகத்தை திருப்ப மிக எளிதான வழி, சொல்யூஷனும் அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்ப நம்ம பகவானை பார்த்து நம்ம திரும்ப மாட்டேங்கிறோம், பௌதிகத்திலேயே ஆழ்ந்து கிடக்கிறோம், ஊறி போயிருக்கிறோம். இதுல இருந்து நம்ம வெளியேறதுக்கு நமக்கு ஒரு வழி என்ன அப்படின்னா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். இதை நாம எப்போதும் ஜெபிச்சுட்டே இருக்கணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இந்த மந்திரங்களை நாம எவ்வளவுக்கு எவ்வளவு உச்சரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு என்ன வரும்? பகவான் மேல ஒரு ஈடுபாடு வரும். பகவானை நாம நினைக்க ஆரம்பிப்போம். அவருடைய ஞாபகம் புகழ் லீலைகள் எல்லாத்தையும் நம்ம உணர ஆரம்பிப்போம். அப்ப அவருக்கு நம்ம பக்தி தொண்டு செய்வோம். பக்தி தொண்டு செய்ய செய்ய பகவான் என்ன செய்வாரு? திருப்தி அடைவார். திருப்தி அடைஞ்சதுன்னா நாம இந்த பிறப்பிறப்பு சூழல்ல இருந்து நம்ம விடுதலை அடைவோம். இதுதான் நமக்கு இன்னைக்கு இந்த பாடத்துல நமக்கு சொல்லி இருக்கிறாங்க இந்த ஸ்லோகம் வழியா. 23 யார் படிக்கிறீங்க மாதாஜி? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க பிரபு. நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவகः ந சைனம் க்லேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. மொழிபெயர் படிக்கிறீங்களா? ஓகே. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாது. ஆத்மா நம்ம கண்ணாலே பார்க்க முடியாது. அது எந்த சைஸ்ல இருக்குது? நம்மளோட சைஸ் என்ன? ஆத்மாவோட சைஸ் என்ன படிச்சீங்க? சொல்லுங்க யாராச்சும் ஒருத்தர். துண்டு வரல் இந்த கட்ட வரல் சைஸ், அங்குசம். யார் சொன்னது? எதுல படிச்சீங்க மாதாஜி? லக்ஷ்மி. அங்குச அளவு நம்ம உடம்புல ஒரு மைக்ரோ இது மாதிரி இருக்கும். அங்குச அளவுலாம் இல்ல மாதாஜி, நீங்க படிக்கலையா? நம்ம இதுலதான் இந்த சாப்டர்ல தான் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய முடி இருக்கு இல்லையா, நம்மளோட ஹேர் முடியோட 14 பங்குல 1 என்னமோ சொல்லுவாங்க மாதாஜி. முடியோட ஒரு நீட்டு முடி எடுங்க. முடியோட நுனி பாகத்துக்கு போங்க. இங்க கூட அடிபாகம் நுனி பாகத்துல 10,000ல் 1 பங்கு. அப்படின்னா எவ்வளவு சைஸ் இருக்கும்? ரொம்ப ரொம்ப மைன்யூட், ரொம்ப மைன்யூட்டா இருக்கும். நீங்க இது வச்சு மைக்ரோஸ்கோப் வழியா கூட பார்க்க முடியாது. அப்படி இருக்கிற ஒரு ஆத்மாவை எப்படி ஆயுதத்தால நம்ம துண்டிக்கிறது? நம்மளால இப்ப எங்க இருக்குன்னு கூட கண்டுபிடிக்க முடியாது. அந்த சைஸ்ல இருக்கிறதுனால அதை எந்த ஆயுதம், ஒரு கத்தி வச்சு வெட்டலாமான்னு முடியாது, துப்பாக்கி வச்சு சுட முடியாது. அந்த மாதிரி எந்த ஒரு ஆயுதங்களாலும் அதை துண்டிக்கப்பட முடியாது. நெருப்பாலையோ நீராலையோ என்ன பண்ண முடியாது? எரிக்கவோ நினைக்கவோ முடியாது. ஏன் அப்படின்னா அது எட்டர்னல், நித்தியமானது. அதை எரிச்சு பொசிக்கலாம், நீர்ல நினைச்சிடலாம் அப்படின்னா அதுவும் நடக்காது. வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாது. காத்துல காய வைக்கலாமா நினைஞ்சத அப்படின்னா அதுவும் முடியாது. ஏன்னா அது இது எதுக்கும் அப்பாற்பட்ட நிலையில எட்டர்னலா இருக்கு அப்படிங்கறதுதான் இங்க சொல்லி இருக்கிறாங்க. 24 படிக்க. ஹரே கிருஷ்ணா. கடற்கடை படிச்சீங்கன்னா தான் வேலாகும். படிக்கட்டுமா? படிங்க படிங்க. அச்சேதோ யோயம்
अदाग्यो अक्लेत्यो शोष्य एव स नित्ये सर्वगत सदानुर असलोमयं सनातन हरे कृष्ण பொருளுரை படிச்சலாமா? படிங்க. ஜீவாத்மாவை வெட்ட முடியாது, கரைக்க முடியாது, எரிக்கவோ உலர்த்தவோ முடியாது. அவன் நித்தியம் இல்லாதவன், எங்கும் நிறைந்தவன், மாற்ற இயலாதவன், அசைக்க முடியாதவன், நித்தியமாக மாற்றமின்றி இருப்பவன். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்லியிருக்காங்க? ஜீவாத்மா இப்ப நம்ம சொன்னோம்ல, ஆயுதத்தால துண்டிக்க முடியாது, வெட்ட முடியாது, நீர்ல கரைக்க முடியாது, நெருப்புல எரிக்க முடியாது, காத்துல உணர்த்த முடியாது அப்படின்னு எல்லாம் படிச்சோம். அதே தான் இதுலயும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது நித்தியமானது, அது அழிவற்றது, எங்கும் நிறைந்தது, எல்லா இடத்துலயும் இருக்குது ஆத்மா. எல்லா உயிரினங்கள்லயும் ஆத்மா வந்து இருக்குது. ஒரு புழு பூச்சியில கூட ஆத்மா இருக்குது, மரம் செடி கொடிகள்லயும் ஆத்மா இருக்குது. மாற்ற முடியாதது, அசைக்க முடியாதது, என்னைக்கும் நித்தியமாக மாற்றமின்றி இருப்பது அப்படின்னு ஆத்மா பத்திய விளக்கங்களை இங்க வந்து பகவான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் இங்கேயும் சொல்றாங்க. எதுக்காக சொல்றாங்க? திரும்பியும் வலியுறுத்துறாங்க. நமக்கு வந்து ஆத்மா பத்திய ஞானத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ரிப்பீட்டடா வந்து இதுல வருது. எப்படி அழிக்க முடியாது, துண்டிக்க முடியாதது, நெருப்பால் எரிக்க முடியாது, நீரால் நினைக்க முடியாது, ஆத்மா வந்து கண்ணுக்கே புலப்படாதது. இங்க பாருங்க, இங்க இருக்கு இல்லையா? அந்த ஆத்மா யாராவது பார்த்திருக்காங்களான்னா ஒருத்தரும் பார்த்ததில்லை. அந்த நிலையில இருக்கிறது. 25 படிங்க. மதுனா மாதாஜி படிங்கம்மா. படிங்க மாதாஜி. அவ்யக்தோ யம் அசிந்த்யோ யம் அவிகார்யோ யம் உச்யதே தஸ்மாத் ஏவம் வித்வைனம் நானுஷோசிதும் அர்ஷஹசி. ஆத்மா பார்வைக்கு புலப்படாதவன், சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன், மேலும் மாற்ற முடியாதவன் என்று கூறப்படுகிறது. இதனை நன்கறிந்த நீ உடலுக்காக வருத்தப்படக்கூடாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதெல்லாம் யாருக்கு சொல்லிட்டு இருக்காரு? பகவான் அர்ஜுனனுக்கு சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு? ஆத்மாவை யாராலையும் பார்க்க முடியாது. கண்ணால யாராவது ஆத்மாவை பார்க்க முடியுமா? உடலை தான் பார்க்க முடியும். உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மாவை யாராலையும் பார்க்க முடியாது. ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் நாம. இந்த உடல் வந்து அழியக்கூடியது அப்படிங்கறதே நிறைய பேருக்கு தெரியாது. உடலையும் ஆத்மாவையும் ஒண்ணாக்கி பார்ப்போம். அது தவறு அப்படிங்கறது சொல்றாரு. சிந்தனைக்கு அப்பாற்பட்டது, நம்மளுடைய கற்பனைக்கே எட்டாதது. அது எப்படி ஆத்மா வருது இந்த உடலுக்குள்ள, எப்படி இந்த உடலை விட்டு வெளியில போகுது அப்படிங்கறத வந்து இந்த மாதிரி பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் படிச்சுக்கிறவங்களாலதான் புரிஞ்சுக்க முடியும். இதை படிக்காம இருக்கக்கூடிய சாதாரண மக்கள், இந்த வகுப்புக்கு வராதவங்களால புரிஞ்சுக்க கூட முடியாது. சிந்தனைக்கு அப்பாற்பட்ட நிலையில ஆத்மா இருக்குது. அதை போல மாற்ற முடியாதவன், அதை எந்த வித மாற்றம் நம்ம வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. இதெல்லாம் நீ உனக்கு தெரியும் இல்லையா? இதெல்லாம் தெரிஞ்சும் இந்த உடல் அழிய போகுதுன்னு நீ எதுக்காக வருத்தப்படுற அர்ஜுனா? இந்த உடல் தானே அழியும், நீ ஆத்மாவை கொல்லலையே அப்படின்னு வந்து பகவான் வந்து இந்த இடத்துல அவருக்கு அர்ஜுனனுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஜீவாத்மாவோட குணங்களை என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க? நித்தியமானவன், எங்கும் நிறைந்தவன், மாற்ற இயலாதவன், நித்தியமாக மாற்றமின்றி இருப்பவன், பார்வைக்கு புலப்படாதவன், சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன், நிலையானவன். இந்த கருத்துக்கு எத்தனை இருக்கு? 7 கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. இதுதான் ஜீவாத்மாவுடைய குணநலன்கள். இதை நீங்க வந்து நல்லா மனசுல ஏற்றி வச்சுக்கணும். என்னன்னா ஜீவாத்மாவுடைய குணங்கள்னு கேட்டா நீங்க டக்குன்னு சொல்லணும். அதுதான் வந்து இங்க வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்டா கொடுத்திருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. 26 படிங்க மாதாஜி. அதே படிங்க. படிக்கிற மாதாஜி. படிங்க. அத சைனம் நித்யஸ்ஜாதம் நித்யம் வா மன்யசே மிருதம் ததாபி தவம் மகா பாபகோ நைனம் சோசிதும் அகர்ஹலி. இருப்பினும் ஆத்மா அதே அல்லது வாழ்வின் அறிகுறிகள் எப்போதும் பிறந்து இறந்து கொண்டிருப்பதாக நீ எண்ணினாலும் பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, நீ கவலைப்படுவதற்கு காரணம் ஏதும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
இப்ப வந்து நம்ம அவர் பகவான் சொல்றாரு உடல் தான் அழியும், ஆத்மா அழியாது அப்படின்னு எடுத்து சொல்றாரு. ஒருவேளை ஆத்மாவுக்கே அழிவு உண்டு அப்படின்னு ஒருவேளை அர்ஜுனன் நினைச்சாலும் அதனால என்ன இப்ப நஷ்டம் அப்படிங்கிறார் பகவான். இப்ப வந்து நம்ம உயிரின் அறிகுறிகள்ங்கிறது இங்க ஆத்மாவை தான் சொல்றாங்க. அந்த ஆத்மாவே ஒருவேளை பிறக்கிறதும் இறக்கிறதும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நினைச்சுன்னா கூட அதனால கவலைப்படுறதுக்கு எதுவும் இல்லை அர்ஜுனா. இன்னைக்கு இறந்துட்டுன்னா நாளைக்கு பிறக்க போகுது. இந்த உடல் எப்படி அழியுதோ அது வந்து திருப்பி அதே உடல் நமக்கு கிடைக்காது. ஆனா அந்த ஆத்மா எப்படிப்பட்டது? ஒருவேளை நீ நினைக்கிற மாதிரி அது பிறப்பு அற்றது. ஒருவேளை அது இறந்து போகும்னு நீ நினைச்சிட்டா கூட அது மறுபடியும் பிறக்கும் இல்லையா? அதனால இதுல நீ எதுக்கு கவலைப்படுற அப்படிங்கறத பகவான் வந்து இங்க எடுத்து சொல்றாரு. பலம் பொருந்திய புயங்களை உடைய மகாபாகோ அப்படின்னு வந்து அர்ஜுனனை சொல்றாரு. அவ்வளவு பலம் பொருந்திய தோள்களை உடைய அர்ஜுனன் ஒரு சின்ன விஷயத்துக்கு ஏன் கவலைப்படணும் அப்படிங்கிறத சொல்றாரு. 37 மாதாஜி. சுதா மாதாஜி படிங்க மாதாஜி. மாதாஜி சுதா மாதாஜி படிங்க மாதாஜி. சுதா மாதாஜி. சரி, நெக்ஸ்ட் அடுத்தது யாரை படிக்க சொல்லுங்க? சுஜிதா. அவங்க படிக்கலன்னா அவங்களுக்கு நான் படிக்கட்டுமா? படிங்க படிங்க. யாராவது படிங்க. லேட் ஆயிடுச்சு. தாஜஸ்ய ஹிரு த்ருவோ முத்ருயா த்ருவம் ஜன்ம மிருத்யுசய தஸ்மாத் அப்ரிவார்ய ஏதவம் ஏதே நதவம் அசோசிதம் அர்ஹைசி. ஸ்லோகத்தை நான் படிக்கிறேன், கவனிச்சுங்க. ஜாதஸ்ய ஹி த்ருவோ மிருத்யு த்ருவம் ஜன்ம மிருத்தஸ்ய ச தஸ்மாத் அபரிஹார்யேதே நத்வம் சோஷிதும் அர்ஹசி. ஓகே, இதை கேட்டுங்க, படிக்க வேண்டாம். அடுத்த மொழிபெயர் படிங்க. ஓகே. பிறந்தவன் எவனுக்கும் மரணம் நிச்சயம். மரணம் அடைந்தவன் மீண்டும் பிறப்பதும் நிச்சயமே. எனவே தவிர்க்க முடியாத கடமைகளை செயலாற்றுவதில் நீ கவலைப்படக்கூடாது. ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்றாரு அர்ஜுனருக்கு? பிறந்தவன் எவனுக்கும் மரணம் நிச்சயம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இது சாதாரணமா தெரியும். உலகத்துல பிறந்தவங்க யாருமே எத்தனை காலம் மேக்சிமம் வந்து நமக்கு 100 வயசு சொல்லியிருக்கிறாங்க. அதை தாண்டி ஒரு 120 130 வயசு வரையிலும் வாழ்ந்தா பெரிய விஷயம். அதை தவிர 200 வயசு 300 வயசு வரையிலும் யாராவது வாழ்ந்தாங்கன்னா கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் என்ன ஒரு நாள் வந்து இறப்புங்கிறது நிச்சயம். அதை தான் இங்க பகவான் சொன்னாங்க. யார் ஒருத்தவங்க பிறப்புன்னு எடுத்துட்டாங்களோ அவங்களுக்கு இறப்பு வந்து நிச்சயமானது. அதே போல இறந்தவங்க என்ன செய்வாங்க? மறுபடியும் வந்து என்ன பிறப்பு எடுப்பாங்க. ஒரு குழந்தையா ஒரு தாய் வயித்துல அவங்க மறுபடியும் பிறப்பாங்க. இது நிச்சயமானது அப்படின்னு உனக்கு தெரியும் இல்லையா? இது வந்து தவிர்க்க முடியாத, அதாவது ஒரு சத்திரியனோட கடமை என்ன? போர் செய்ய வேண்டியது. அப்படி தவிர்க்க முடியாத உன்னுடைய கடமைகளை நீ வந்து கைவிடக்கூடாது, கவலைப்படக்கூடாது. ஒருத்தவங்க வந்து போர்க்களத்துல போர் செய்ய வந்துட்டா உயிர்களை கொள்றது தவிர்க்க முடியாத ஒண்ணு. அதுல வந்து அவங்க இறந்து போயிடுவாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறது வந்து தேவையில்லாதது அப்படிங்கிறத அர்ஜுனருக்கு வந்து புரிய வைக்கிறார் பகவான். 28 படிக்கும் மாதாஜி. சுஜாதா மாதாஜி படிக்கிறீங்களா? மொழிபெயர்ப்பு மட்டும் படிக்க சொல்லுங்க மாதாஜி, சீக்கிரம் படிச்சிடலாம். அவக்தியானி பூதானி வியக்த மத்தியானி பாரத அவக்தியா நிதான ஏவ தத்ர பரிதேவனா. படைக்கப்பட்ட எல்லா உயிர்களுக்கும் ஆரம்பத்தில் தோன்றாமல் இருந்தன, இடையில் தோன்றுகின்றன, இறுதியில் அழிக்கப்படும் போது மீண்டும் மறைகின்றன. எனவே ஏன் கவலைப்பட வேண்டும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப என்ன சொல்றாங்க? இந்த உலகத்துல எந்தெந்த உயிர்கள்லாம் படைக்கப்பட்டு இருக்கிறோ எல்லாருமே வந்து பிறந்திருக்கிறோம். அது வந்து யாரால வந்து பிறந்தோம்? பகவானுடைய படைப்புனால. பகவான் வந்து பிரபஞ்சத்தை உருவாக்கி நம்ம வாழறதுக்கு தேவையான இந்த உலகத்துல எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்து உயிர்வாழிகளையும் இங்க வந்து அனுப்புறாரு. அந்த ஆரம்பத்துல என்ன இருந்ததுன்னா ஒண்ணுமே இல்லை. அவர் பகவான் படைச்ச பிற்பாடுதான் எல்லா உயிர்களும் வந்து இங்க தோன்றுகின்றன. அப்ப அதுவரையிலும் எங்க இருந்தது? வந்து எங்க இருந்தது? பகவானுடைய ஐக்கியமா இருந்தது. அவருடைய உடல்ல
அவ்வியக்தம் மறைஞ்சு இருந்தது, காணப்படாத நிலையில இருந்தது. இடையில் தோன்றுகின்றன. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல தோன்றாமல் இருந்தது, அப்புறம் தோன்றுகின்றன. பகவான் படைக்கணும்னு நினைச்சோன்னே எல்லாத்தையும் படைக்கிறாரு. உலகத்தை படைக்கிறாரு, அதுல உயிர்வாழிகளை படைக்கிறாரு, நம்ம வாழறதுக்கு வழி ஏற்படுது. இடையில் தோன்றுகின்றன, இறுதியில் அழிக்கப்படுது. எப்படி பிரளயம் வரும் பொழுது மறுபடியும் வந்து எல்லாம் அழிஞ்சு போகுது, அப்ப எல்லாம் மறைஞ்சு போகுது. எங்க போகுது? பகவானுடைய உடல்ல போய் அவ்வியக்தமா மறைஞ்சிருக்குது. இதுக்காக இப்படி நடக்குது. அதாவது தோன்றுது, அப்புறம் தோன்றாம இருக்குது, அப்புறம் வந்து மறையுது. இது எல்லாமே வந்து ரொட்டீனா நடந்துகிட்டே இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது நீ எதுக்கு கவலைப்படுற அர்ஜுனா அப்படின்னு வந்து இதுல சொல்றார் பகவான். கிருஷ்ணர் வந்து செஸ் ஆட்டம் போல் முடிவாக மடக்கி தோற்கடிக்கிறார். இப்ப வந்து செஸ் விளையாடுறாங்க அப்படின்னா பகவான் என்ன செய்யறாரு? பார்த்துக்கிட்டே இருப்பாரு. எந்த டயத்துல நமக்கு செக் வைக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு செஸ் ஆட்டம் மாதிரிதான். யாரு இப்போ ஒரு நாஸ்திகர்கள் என்ன செய்வாங்க? கடவுளே இல்லை அப்படின்னு நாஸ்திகவாதி பேசுவான். ஆனா இப்ப ஆன்மீகவாதி என்ன செய்வான்? சாஸ்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை நம்பி அதுபடி வாழ்க்கையை வாழ்வாங்க. இங்க பகவான் என்ன செய்யறாரு? ஒரு செஸ் ஆட்டத்துல எப்படி வந்து ஒரு காயை வந்து வெட்டணும் அப்படிங்கிறது பகவான் போல இருக்கக்கூடிய ஒருவரால தான் முடியும். அந்த கரெக்டான செயலத்துல கரெக்டான செயலை அவர் செஞ்சிடறாரு. அதாவது அழிக்கிறார், தோற்றுவிக்கிறார், காப்பாத்துறாரு, கடைசியில அழிக்கிறாரு. மகாபாகோ வலம் புரிந்து தோள்களையுடைய அர்ஜுனா, இதுக்காகலாம் நீ வந்து கவலைப்படாத அப்படின்னு வந்து இது மூலமா நமக்கு சொல்றாங்க. வாழ்க்கை பாடமா என்ன சொல்லிருக்கு? உடல் வந்து அழியக்கூடியது, தற்காலிகமானது. அது அப்படிப்பட்ட உடல்ல வந்து நமக்கு என்ன செய்யும்? நமக்கு வந்து இன்னைக்கு நோய் வரும், நாளைக்கு வந்து சரியாகும், மருந்து சாப்பிட்டோம்னா சரியாகும். அது போல யாராவது நம்மளை யாராவது சொல்லிட்டாங்கன்னா துன்பப்படுவோம். அப்புறம் வந்து கொஞ்சம் மறுநாளே நம்ம வந்து இன்பம் அடைவோம். நம்ம குழந்தைங்க விஷமம் பண்ணும்போது நமக்கு வந்து கோபம் வரும். இப்படி நமக்கு பல விதங்கள்ல நம்ம உடல் வந்து என்ன செய்யுது? துன்பம் அடையுது. அந்த மாதிரி நம்ம துன்பம் அடைகிற அந்த உடலுக்காக நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது? புலம்பக்கூடாது. அடுத்தவங்கள்ட்ட போய் பாருங்க, எப்ப பார்த்தாலும் எனக்கு வந்து பிரச்சனையாவே இருக்கு அப்படின்னு புலம்பக்கூடாது. ஏன்னா பிரச்சனை இல்லாத உயிர் வாழி உலகத்துல ஒருத்தருமே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான துன்பங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இன்பம் வர்ற மாதிரி துன்பங்களும் வந்துகிட்டே இருக்கு. அதனால புலம்புறது வந்து பயனற்றது அப்படிங்கறத பகவான் இங்க சொல்றாங்க. 29 படிங்க மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி படிங்க மாதாஜி. மாதாஜி ஸ்ரீதேவி மாதாஜி, உங்க வாய்ஸ் ரொம்ப மென்மையா கேக்குது, கேட்கல யாருக்கும். மாதாஜி ஸ்ரீவித்யா மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிறீங்களா யாராவது? ஸ்ரீவித்யா மாதாஜி. யாரும் இல்லைன்னா படிக்கிற மாதாஜி. நான் படிக்கிற மாதாஜி. சிலர் ஆத்மாவை ஆச்சரியமாக பார்க்கின்றனர், சிலர் அவனை ஆச்சரியமாக வர்ணிக்கின்றனர், மேலும் சிலர் அவனை ஆச்சரியமாக கேட்கின்றனர், வேறு சிலரோ அவனை பற்றி கேட்க பின்னும் அவனை புரிந்து கொள்ள இயலாதவராக உள்ளனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆச்சரியவத் பஷ்யதி கட்சிதேனம் ஆச்சரியவத் வததி ததைவ சான்யः ஆச்சரியவத் சைனமன்யஸ்னோதி ஸ்ருத்வாப்யேனம் வேதன செய்வ கட்சித். என்ன சொல்றாங்க? ஆத்மாவை ஆச்சரியமாக பஷ்யதினா பாக்குறது, ஆச்சரியமா பாக்குறாங்க கொஞ்சம் பேரு. இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்க? ஆச்சரியமா வர்ணிக்கிறாங்க. ஆத்மா இப்படிப்பட்டது அப்படிப்பட்டதுன்னு அவங்கவுங்க கற்பனையில என்ற மாதிரி ஆத்மா பத்தி வர்ணனை செய்யறாங்க. மேலும் சிலர் என்ன செய்யறாங்க? ஆச்சரியமாக கேட்கின்றன. ஆத்மா எப்படிப்பட்டதுங்கிற ஒருத்தவங்க சொல்றத இன்னொருத்தவங்க கேட்கிறாங்க. வேறு சிலரோ இன்னும் கொஞ்சம் பேர் என்ன பண்றாங்க? அவன் கேட்ட பிற்பாடும், ஆத்மாவை பத்தி கேட்ட பிற்பாடும் கூட அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியவில்லை. அந்த நிலையில இருக்கிறாங்க. ஆத்மா எப்படிப்பட்டது யாராலும் புரிஞ்சு கொள்ள முடியாது அப்படிங்கறத இந்த ஸ்லோகம் வழியா சொல்லியிருக்காங்க. அற்புதமான ஸ்லோகம். 9 ஆச்சரியமான பண்புகள் இதுல கொடுத்திருக்கிறாங்க. என்ன பாக்குறாங்க, வர்ணிக்கிறாங்க, கேக்குறாங்க. ஆனா ஆத்மா வந்து யாராலையும் புரிஞ்சு கொள்ளவோ எதுவாலையும் முடியாது. இந்த இதுவரையில் நம்ம பார்த்தோம் 9 விதமான பண்புகளை நம்ம பார்த்தோம். ஆத்மா எப்படிப்பட்டது? வெட்ட முடியாது, கரைக்க முடியாது, எரிக்க முடியாது, அப்ப வந்து அப்படின்னெல்லாம் பல விதமா நம்ம வந்து பார்த்தோம். இது எல்லாமே வந்து என்ன செய்யறோம்? அதை பத்தி விவரிக்கிறோம், நம்ம பேசுறோம், அதை பத்தி வர்ணனை சொல்றோம், கேட்கிறோம். எல்லாம் பண்ணியும் நிறைய பேருக்கு புரியாம தான் இருக்கு. ஆத்மா அந்த நிலையில 8ஆம் நாள் நித்தியமான நிலையில இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதை தான் வந்து இந்த ஸ்லோகம் வழியா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுல என்ன பாடமா கொடுத்திருக்காங்க?
இதே அற்புதமான ஆச்சரியமான ஆத்மாவை பகவானின் கருணையினாலும் இதை புரிஞ்சுக்க முடியும். எப்படி புரிஞ்சுக்க முடியும்? பகவானுடைய கருணை நமக்கு இருந்துன்னா அந்த ஆத்மாவை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இன்னொன்னா, அங்கீகரிக்கப்பட்ட பக்தரின் வழிகாட்டுதலினாலும் நமக்கு ஒரு குருவை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. குருவுக்கு கீழே நம்ம வந்து தீட்சை எடுத்துக்கிட்டோம், இல்ல ஷெல்டர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து நமக்கு சொல்லி தருவாங்க. இந்த ஆத்மா எப்படிப்பட்டது அப்படிங்கறத நம்ம வந்து ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஒண்ணு பகவானுடைய கருணை, இன்னொன்னு ஒரு குருவோட வழிகாட்டுதல். 2 விஷயம் இருந்ததுன்னா நம்ம ஆத்மாவை பத்தி புரிஞ்சுக்க முடியும். இப்ப 2+2 அப்படின்னாலும் 4 தான், 2 into 2 அப்படின்னாலும் 4 தான். ஆனா அதை நாமளே வந்து பிறந்து ஒரு 2 வயசு 3 வயசுல நமக்கு அதை சொல்லி கொடுத்தா நமக்கு வந்து பார்த்துட்டு நம்ம இந்த கணக்கு புரிஞ்சுக்க முடியுமா? கணக்கு பாடம் ஒரு ஒரு கணக்கு வாத்தியார் வந்து சொல்லி கொடுத்தாதான் நம்ம கணக்கை புரிஞ்சுக்குவோம். அது மாதிரிதான் நம்ம வந்து நம்மளுடைய குருமார்கள் வந்து நமக்கு வழிகாட்டுவாங்க. இப்படி இப்படி செஞ்சா இது இப்படின்னு தெரிஞ்சுக்கோ, இந்த பாடத்தை படிச்சு இப்படி கத்துக்கோ அப்படிங்கிறத அவங்க எடுத்து எடுத்து சொல்லும் பொழுது நம்ம ஆத்மாவை பத்தி புரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு முக்கியமா பகவானுடைய கருணையும் நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறத இதுல சொல்லி இருக்கிறாங்க. 30 யாராவது படிங்க. देहि नित्यम् अवद्यो अयं देहे सर्वस्य भारत तस्मात् सर्वाणि भूतानि न त्वं शोषितुम् अर्हसि. பரத குலத்தோன்றலே, உடலில் உறைபவன் ஒருபோதும் அழிக்கப்பட முடியாதவன். எனவே எந்த உயிர்வாழிக்காகவும் நீ வருந்த வேண்டிய தேவையில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப என்ன சொல்றார் பகவான்? இந்த உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மா எப்படிப்பட்டது? உடல்ல உறைவது யாரு? ஆத்மாதான், அந்த ஆன்மா. அந்த ஆத்மா வந்து ஒருபோதும் அழிக்க முடியாது அப்படிங்கறது இவ்வளவு வழி நம்ம படிச்சுட்டு இருந்தோம். 21ல தான் நம்ம ஆரம்பிச்சோம். இதுவரையிலும் படிச்சுக்கிட்டு வந்ததுல இருந்து ஆத்மா அழிவட்டது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதனால எந்த உயிர் வாழிக்காக நீ வருந்த தேவையில்லை. இப்ப யாராவது ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒண்ணு உட்காந்து அழுகுறோம், நம்மளை விட்டு அவங்க இறந்து போயிட்டாங்களே அப்படின்ட்டு. இறந்து போயிட்டாங்களேன்னு நம்மளோட பழகினவங்க இறந்துட்டாங்கிறது வருத்தப்படுறது நியாயம்தான். ஆனா அவங்க ஆன்மா அழியல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது எந்த காலத்திலயோ பட்டினத்தார் சொல்லி வச்சாரு. செத்த பிணங்களை கண்டு சாம் பிணங்கள் அழிகின்றன அப்படின்னு சொன்னாராம். அவர் ரோட்டு வழியா போயிட்டு இருக்காரு, ஒரு வீட்டுல சாவு. அந்த சாவு வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்தோன்னா பட்டினத்தார் வந்து என்ன சொல்றாரு? செத்த பிணங்களை கண்டு சாம் பிணங்கள் அழுகின்றன அப்படின்னா என்ன? நாளைக்கு சாக போற பிணங்கள் தான் இவங்கெல்லாம் அழுகுறவங்க எல்லாம். ஆனா அங்க செத்து கிடக்கிற பணத்தை பார்த்து இவங்க எல்லாம் அழறாங்க அப்படின்னு அந்த காலத்திலேயே அவருக்கு எவ்வளவு ஞானமா சொல்லி இருக்கிறார் பாருங்க. அதேதான் வந்து நம்ம வந்து எந்த உயிர்களுக்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இங்க வந்து பகவான் சொல்றாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன பாடம்? ஆத்மா நித்தியமானது என்ற போதிலும் இந்த இடத்துல என்ன சொல்றாங்க? முக்கியமா இன்னொன்னு சொல்றாங்க, வன்முறை ஆதரிக்கப்படுவதில்லை. ஆத்மா நித்தியமானதுதான் அப்படின்னுட்டு நம்ம என்ன செய்யறோம்? ஒருத்தவங்களை கத்தி எடுத்து போய் குத்திடலாமா? அருவாள் எடுத்து வெட்டிடலாமா? நமக்கு பிடிக்காதவங்க, பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்கள போய் நம்ம ஏதாவது துன்புறுத்த முடியுமா? ஏன் வந்து நிறைய பேர் வீட்டுல வந்து என்ன செய்யணும்னா இந்த வேலி பிரச்சனை வரும். ஏன் என்னோட எல்லை, இது என்னோட எல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவான்? பக்கத்து வீட்டுக்காரங்க என்னைக்குமே இதா இருக்க மாட்டாங்க, சண்டை போடுவாங்க. அதனால இவன் இவன் இருந்தா நமக்கு இடைஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொலை பண்ணிடலான்னு போய் நம்ம ஒரு கத்தி எடுத்து வெட்ட முடியுமா? வன்முறை பண்ண முடியுமா? அது சட்டம் அனுமதிக்குமா? எதுவும் கிடையாது இல்லையா? அதே சமயத்துல போரின் சமயத்தில் வன்முறை தேவைப்படுது. இந்த போர்க்களத்துல ஒரு உயிரை இன்னொரு உயிர் கொள்ளுது. இப்ப அர்ஜுனனால குருஷேத்திர போர்க்களத்துல எதிரி படையில கௌரவ சேனையை அவன் அழிக்க போறான். அந்த இடத்துல வன்முறை கூடாது அப்படிங்கிறத சொல்லக்கூடாது. அது வந்து அவசியமானது. அந்த இடத்துல வந்து போருங்கிறது அவசியமானது. அந்த இடத்துல வன்முறை தேவைப்படுது. அதனால அந்த இடத்துல அது மறுக்க முடியாது. இந்த தேவையானது கடவுளின் அனுமதியை கொண்டு நிர்ணயிக்கப்படுது. இது வந்து பகவானே விருப்பப்படுறாரு. அதர்மத்தை அழிக்கணும், தர்மத்தை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நடக்கக்கூடிய போர். அந்த இடத்துல வன்முறை செய்யலாம். ஆனா மனம் போன போக்குல நம்ம இஷ்டத்துக்கு எந்த உயிரையும் நம்ம துன்பம் ஆத்மாதான் நித்தியமா இருக்கே, அதை நம்ம கொன்னா என்ன பாவமா அப்படின்னு நம்ம வந்து மனசுல வன்மத்தை வச்சுக்கிட்டு ஒரு உயிரை நம்ம துன்புறுத்தக்கூடாது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. 31 சுமித்ரா மாதாஜி स्वधर्मम् अभिश्रावेश्य न विगम्पतुम् अर्हसि धर्मयाति युतात् श्रेयो
அந்நிய சத்ரியோ ந வித்யதே. சத்திரியன் என்ற முறையில் உனக்கென்று உரிய கடமைகளை பற்றி கருதும் போது தர்மத்தின் கொள்கைக்காக போர் புரிவதை காட்டிலும் வேறு சிறந்த கடமை உனக்கு இல்லை. எனவே தயங்க தேவையில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து என்ன சொல்றாங்க, சத்திரியன். சத்திரியன்கிறதோட மீனிங் யாருக்காச்சும் தெரியுமா? சத் அப்படின்னா தீங்கு, தீங்குக்கு பேர்தான் சத்துன்னு சொல்றாங்க. திரியா அப்படின்னா வந்து காப்பாற்றுதல். தீங்குல இருந்து யார் ஒருத்தன் காப்பாற்றுறானோ அவன் தான் சத்திரியன். அதுதான் வந்து அந்த நேமே கொடுத்துருக்காரு, பகவானே இந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. அப்ப சத்திரியனோட கடமை என்ன? வந்து குடிமக்களை காப்பாற்றணும். அந்த குடிமக்கள்லாம் என்ன செய்வாங்க, கஷ்டத்துல மாட்டிட்டு இருக்காங்க, அதர்ம ராஜ்யத்துல இருக்கிறாங்கன்னா அவங்களை காப்பாற்ற வேண்டிய கடமை ஒரு சத்திரியனோடது. அதனால தர்மத்தின் கொள்கைகளுக்காக போர் புரிவதை காட்டிலும் சிறந்த கடமை உனக்கு இல்லை அப்படிங்கிறாரு. இந்த இடத்துல ஒரு அதர்மத்தை அழிக்கிறாங்க. வந்து அதர்மமா தானே அவங்க வந்து வஞ்சகமா வந்து சூது விளையாட்டுல பாண்டவர்களை தோற்கடிச்சு வனவாசம் அனுப்புறாங்க கௌரவர்கள். அவங்க அதர்மிகள். அப்ப இந்த தர்ம ராஜ்யம் அமையணும் அப்படின்னா அவங்களை அழிக்கிறதுல வந்து எந்த தயக்கமும் தேவையில்லை அப்படிங்கிறத பகவான் வந்து அது உன்னுடைய கடமை அப்படிங்கிறத எடுத்துரைக்கிறார். 32 படிங்க மாதாஜி. சுமித்ரா மாதாஜி படிக்க மாதாஜி. மாதாஜி சுமித்ரா மாதாஜி படிங்க மாதாஜி. சுகினா சத்ரியா நான் படிக்கிட்டா மாதாஜி? மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா படிங்க மாதாஜி. எத்திர ஜெயோ சோப அன்னம் ஸ்வர்கத பாரம் அபப்ருதம் சுகின சக்திரிய பாரத லப்தம் யுத்தம் இஸ்ருதம். பார்த்தே வலிய வரும் போர் வாய்ப்புகளை சொர்க்க லோகத்தில் கதவுகளை திறந்து விடுவதால் அவற்றை பெரும் அரச குலத்தோர் மகிழ்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து போர் வருதுன்னா அரச குலத்துல இருக்கவங்க எல்லாம் சந்தோஷம் அடைவாங்க. இப்ப நம்ம எல்லாம் போர் வருதுன்னா நம்ம மக்களுக்கு தான் பயம். ஆனா ராஜா சத்திரியனுக்கு பயம் கிடையாது, சந்தோஷம் அடையலாம். ஏன் அப்படின்னா வலிய வரும் போர் வாய்ப்புகள். ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு படையெடுக்கிறாங்க. அந்த போரை கண்டு வந்து இது பயப்பட மாட்டாங்க ராஜாக்கள்லாம். அந்த காலத்துல சந்தோஷமா வா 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 போர் புரியலாம் அப்படின்னு. எதுக்காக அப்படின்னா அந்த போர்க்களத்துல உயிரை விட்டுட்டா அவங்க வந்து நேரா சொர்க்கத்துக்கு தான் போறாங்க. இறந்த பிற்பாடு அவங்க எந்த நரகலோகத்துக்கும் அவங்க போக மாட்டாங்க. அது வந்து கம்பல்சரியா வந்து, ஏன்னா வலிய வருது அந்த போர். இவங்களா தேடி போகல. வலியக்கா வந்து ஒருத்தவங்க போர் செய்ய வராங்கன்னா இவங்க நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டியது இவங்களோட கடமை. அப்படி வர்றத வந்து இவங்க போர் புரியுறதுனால ஒருவேளை இவங்க வந்து போர்ல வெற்றி அடைஞ்சா அவங்களுடைய அந்த ராஜ்யம் இவங்க கைப்பற்றுவாங்க. இல்லையா இறந்து போயிட்டாங்கன்னா சொர்க்கலோகம் அவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதனால ராஜகுலத்துல பிறந்தவங்க மன்னர்கள்லாம் எப்படின்னா மகிழ்ச்சி அடைவார்கள், போரை கண்டு சந்தோஷம் அடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதான் இங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு சத்திரியனோட கடமை என்ன அப்படின்னு இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் குடிமக்களை காப்பாற்ற வேண்டியது ஒண்ணு. ரெண்டாவது சட்டம் ஒழுங்கு வன்முறைகள்ல வந்து தவிர்க்கணும். நம்ம கூட இப்ப படிக்கிறோம் லா அண்ட் ஆர்டர், நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். நமக்கு வந்து போலீஸு வக்கீலு இதெல்லாம் எதுக்காக இருக்காங்க? சட்டம் ஒழுங்கா பாதுகாக்கிறதுக்காக. அடுத்தது வந்து சாஸ்திரங்களின் அடிப்படையில் ஆட்சி. அவங்க வந்து எப்படி வேணா அவங்க விருப்பப்படி ஆட்சி புரியலாமா அப்படின்னா கிடையாது. சாஸ்திரத்துல எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அந்த வழியில தான் அவங்களுடைய ஆட்சி முறை இருக்கணும். அராஜக ஆட்சி கூடாது அப்படிங்கிறத இதெல்லாம் சத்திரியரோட கடமைகளா சொல்லி இருக்கிறாங்க. அப்புறம் வந்து 2 வகையான கடமைகளை பத்தி சொல்லி இருக்கிறாங்க. ஒண்ணு என்ன, ஸ்வதர்மா. ஸ்வதர்மான்னா என்ன? சுய தர்மம். ஸ்வ அப்படின்னா சுய, தர்மம்னா நம்மளுடைய கடமை, சுயமான கடமை. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடமைகள் இருக்கு. அந்த சுவதர்மாங்கிறது நம்மளுடைய உடலை சார்ந்தது. ஒவ்வொருத்தரும் உடலை சார்ந்து இருக்கக்கூடியது சுயதர்மா. அடுத்தது சனாதன தர்மா. அப்படின்னா என்ன? ஆன்மீக கடமைகள். ஆன்மீக கடமைகள் என்ன? நம்ம வந்து காலையில எழுந்த உடனே பகவானை நினைச்சுக்கிட்டு தான் எழுந்திருக்கணும். படுக்கும் போதும் பகவானை நினைச்சுக்கிட்டு தான் படுக்கணும். ஒவ்வொரு நேரமும் நம்ம வந்து பகவானை வழிபாடு பண்ணணும். காலையில மங்கள ஆரத்தில இருந்து ராத்திரி சயன ஆரத்தி வரையிலும் நம்ம பார்க்க வேண்டியதெல்லாம் நம்ம ஆன்மீக கடமைகள். அது மட்டும் இல்லாம பகவானுக்கு நம்ம வீட்டுல வந்து தலிகை பண்ணி அவருக்கு படைக்கணும். அது எல்லாமே பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் படிக்கிறது எல்லாமே ஆன்மீக கடமைகளா சொல்லப்பட்டிருக்கு.
இதெல்லாம் நம்ம வந்து செய்யும் பொழுது சொர்க்கலோகத்தை அடைதல் வந்து நம்ம கேட்கலாம் வேண்டாம், தானா ஆட்டோமேட்டிக்காவே நமக்கு வந்து அது கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இதுல இருந்து என்ன பாடம்? எந்த துறையாக இருந்தாலும் இப்போ வந்து நம்ம வந்து ஒவ்வொரு துறை இருக்கு. இப்போ வந்து இப்போ கவர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குன்னா அங்க ஒரு டைரக்டர் இருப்பாங்க. ஒரு ஐடி கம்பெனி இருக்குன்னா அங்க ஒரு சிஓ இருப்பாங்க. ஒரு ஸ்கூல் இருக்குன்னா அங்க ஒரு ஹெச்எம், ஒரு கரஸ்பாண்டன்ட் இருப்பாங்க. இப்படி எந்த ஒரு துறையை எடுத்துக்கிட்டாலும் அங்க இருந்து உயர் அதிகாரிகள் மேற்கொண்டு இருக்கிறாங்க. அந்த உயர் அதிகாரிகள் வந்து என்ன சொல்றாங்களோ, அவங்க என்ன வழிகாட்டுறாங்களோ, அது மூலமா நமக்குன்னு கொடுக்கப்பட்ட கடமை, நமக்கு என்ன வேலை அங்க கொடுத்துருக்குறாங்களோ அந்த வேலையை நம்ம செய்யணும். அந்த மாதிரி செய்யும் பொழுது உயர்ந்த நிலைக்கு நம்மளை உயர்த்தி கொள்ள முடியும். இப்ப ஸ்கூல்ல ஹெட் மாஸ்டர் சொல்றதையே ஒரு டீச்சர் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்கள பாருங்க, கரெக்டா அவங்க சொன்னதை கரெக்டா செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நல்லாசிரியர் விருது கொடுப்பாங்க. அதே போல ஒரு ஐடி கம்பெனில வந்து ஒரு சிஓ என்ன நினைக்கிறாரோ அதை கீழே இருக்க ஊழியர் செய்யும் பொழுது அவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பளம் உயரும். இது எல்லாம் என்ன அவங்கள உயர்த்திக்கிறாங்க. இது எல்லாம் பௌதிகத்துல. அதே சமயத்துல ஆன்மீகத்துல எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய குருமார்கள், நம்ம ஆச்சாரியர்கள், நம்ம யாருக்கிட்ட எல்லாம் நம்ம வந்து ஷெல்டர் எடுத்துக்கிறோமோ அந்த ஆச்சாரியர்கள் நமக்கு வந்து வழி காட்டுவாங்க. இன்னென்னது நீ செய்ய, ஆன்மீக கடமைகள், நீ காலையில மங்களாரத்தி பாரு, சாண்டிங் பண்ணு, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை 16 முறை சாண்டிங் பண்ணு, பகவத்கீதை பாகவதம் படி, அதை சொல்லி கொடு, பகவானை பத்தி கீர்த்தன் பாடு அப்படின்னு எல்லாம் நமக்கு வழிகாட்டுவாங்க. அந்த வழிகாட்டுதல் படி நம்ம நடந்துகிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து என்ன செய்யும், நம்முடைய ஆத்மா உயர்ந்த நிலைக்கு போகும். உயர்ந்த நிலை எது? இறைவனுடைய அந்த திருநாடுக்கு நம்ம ஏற்றம் பெறுவோம். இந்த பிறப்பிறப்பு சூழல்ல இருந்து விடுதலை அடைவோம். இதுதான் நமக்கான பாடமா சொல்லியிருக்காங்க. 33 படிங்க மாதாஜி. சுதா மாதாஜி படிங்க மாதாஜி. சுதா மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க பிரபு. அத சேத்வம் இமம் தர்மியம் சங்கிராமம் ந கரிஷ்யசி ததஸ்வதர்மம் கீர்த்திம் ச ஹித்வா பாபம் அவாப்ஸ்யசி. எனவே போரிடுதல் என்னும் இந்த தர்மத்தின் கடமையில் நீ ஈடுபடாவிட்டால் உன்னுடைய கடமையிலிருந்து தவறியதற்கான பாப விளைவுகளை நிச்சயமாக பெறுவதோடு சிறந்த போர்வீரன் எனும் புகழையும் இழப்பாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இல்ல என்ன சொல்லியிருக்காங்க? தர்மத்தின் கடமை. இங்க போரே வந்து தர்மத்தை காப்பாத்துறதுக்காக தான் இந்த போரே நிகழப்போகுது. குருஷேத்திர போர்க்களத்துல வந்து அதர்மம் வந்து வெல்லக்கூடாது, தர்மம் நிலைன்னு பெறணும் தான் பகவான் இதை ஏற்பாடு பண்ணி இருக்கிறாரு. அதுல போரிடுதல் வந்து யாருடைய கடமை? அர்ஜுனன் போன்ற ஒரு சிறந்த வீரனுடைய கடமை. அவன் வந்து தர்மத்துக்காக தான் அங்க போரிடுறானே தவிர சொந்த விருப்பத்துக்காக இல்லை. அதனால அந்த கடமையில இருந்து நீ தவறிட்டேன்னா உனக்கு என்ன வரும்? பாவம் வரும் அப்படிங்கிறாரு. உன்னுடைய கடமையான தர்மத்தை நிலைநாட்ட வேண்டிய போர் தொழிலை நீ செய்யலன்னா நீ பாவ விளைவுல மாட்டிக்குவ. அது மட்டும் இல்ல, போர் வீரன், சிறந்த ஒரு வில்லாளி அப்படிங்கிற புகழையும் நீ இழந்து விடுவ அர்ஜுனா அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இங்க சிவபெருமான் இருக்காங்க, இங்க இந்திரன் இருக்காரு, இங்க துரோணாச்சாரியர் இருக்காங்க. அவங்க எல்லாமே அவங்கவுங்களுடைய கடமைகளை அவங்கவுங்க செய்யறதுனாலதான் இப்ப வந்து உலகத்துல எல்லாமே பேலன்ஸ்டா இருக்கு. இதுல வந்து யாரும் யாருக்காகவும் அவங்கவுங்க கடமையை விட்டு அடுத்தவங்க கடமையை எடுக்கல. அவங்க கூட அழிக்கும் தொழில் என்னவோ அதை தான் சிவபெருமான் செய்யறாரு. தேவர்களுக்கு அதிபதியா இருந்த இந்திரன் அவருடைய கடமையை செய்யறான், துரோணாச்சாரியார் அவருடைய கடமையை செய்யறாரு. அது மாதிரி நீயும் செய்யணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. 34 படிங்க. अकीर्तिं चापि भूतानि कथयिष्यन्ति ते अव्ययम् सम्पाविदस्य सा कीर्तिर् मरणात् அதிரிச்சதே. மக்கள் உன்னை ஒருபோதும் இகழ்ந்து பேசிக் கொண்டிருப்பர். மக்கள் உன்னை எப்போதும் இகழ்ந்து பேசிக் கொண்டிருப்பர். மதிக்கத்தக்க ஒருவனுக்கு அவமானம் மரணத்தை விட மோசமானது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து இன்னும் சொல்றாரு, அர்ஜுனன் வந்து என்ன செய்வாங்க, நான் போர் புரிய மாட்டேன், எனக்கு அதனால பாவ விளைவு வந்துடும், எனக்கு வந்து இது மக்களை அழிக்கிறது பாவ செயல் அப்படின்னு எல்லாம் நிறைய 5 காரணம் சொல்லுவார் இல்லையா. துன்பம் வரும், அப்புறம் வந்து தர்மத்தை இது பண்ணுவோம், பாவ செயல், அப்புறம் வந்து இன்பமின்மை, அப்புறம் இருமணம், இப்படி 5 விதமான காரணங்களை சொல்றாரு. அதனால இப்ப என்ன சொல்றாரு,
நீ செயலை செய்யலன்னா உன்னை என்ன செய்வாங்க, மக்கள்லாம் உன்னை தூற்றுவார்கள் அர்ஜுனா. என்ன பண்ணுவாங்க, மதிக்கத்தக்க ஒருவனுக்கு அவன் பெரிய மதிப்பான அர்ஜுனன்னாலே நமக்கு வந்து அவன் பேரை சொன்னாலே நமக்கு ஒரு மரியாதை இருக்கும். அப்படிப்பட்ட மரியாதையை வந்து என்ன செய்வாங்க, மரியாதை உள்ள ஒருவனுக்கு அவமானம் மரணத்தை விட மோசமானது. வந்து அவனை அவமானப்படுத்துவாங்க, மக்கள்லாம் வந்து இகழ்ந்து பேசுவார்கள். நீ வந்து போர்க்களத்தை வந்து போர் செய்யலைன்னா இந்த வீரனே இல்லவா அப்படின்னுட்டு உன்னை பத்தி தப்பு தப்பா பேசுவாங்க. அது எப்படிப்பட்ட நிலை, நீ இறந்துபட்டா கூட பரவாயில்ல, நீ உயிரோட இருக்கும்போது உன்னை தப்பா பேசுறது வந்து மரணத்தை விட மோசமானது அப்படிங்கறத வந்து பகவான் இங்க சொல்றாரு. போரில் பின்வாங்குவதை விட போரிட்டு மரணம் அடைவதே அர்ஜுனனுக்கு சிறந்தது. நீ போர் செய்ய, அதுல இறந்து போனா கூட பரவாயில்ல, அதை விட்டு போரிட மாட்டேன்னு போனீங்கன்னா, புறமிதிட்டு ஓடினா என்ன, கோழை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் பகவான் வந்து இங்க இறுதியா வந்து அர்ஜுனனுக்கு சொல்லக்கூடிய அட்வைஸா சொல்றாரு. 35 படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பயாத் ரணாத் உபரதம் மம்ஸ் எந்தே த்வாம் மகாரதாக ஏஷாம் சத்வம் பகு மதோ பூத்வா யாஸ்யசி சாஹவம். உன்னுடைய பெயரிலும் புகழிலும் பெருமதிப்பு கொண்டிருக்கும் மிகச் சிறந்த போர் தலைவர்கள் நீ பயத்தால் போர்க்களத்தை விட்டு விலகிவிட்டதாக எண்ணி உன்னை முக்கியத்துவம் அற்றவனாக கருதுவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ வந்து இது கௌரவ சேனையில நிறைய பேர் வந்து யாரை பார்த்து பயப்படுறாங்கன்னா, தர்மரையோ நகுல சகாதேவனையோ பார்த்து பயப்பட மாட்டாங்க. அர்ஜுனனுக்கும் பீமனுக்கும் தான் பயப்படுவாங்க. ஏன்னா அர்ஜுனனுடைய வில் திறமை அப்படி, பீமனோட கதை திறமை, அவனுடைய உடல் பலம் அப்படி. அவங்க 2 பேருக்கும் வந்து எதிரிகிட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயப்படுவாங்க. அந்த மாதிரி அவங்க பயப்படுறதுக்கு காரணம் என்ன, அவங்களுடைய வீரத்தன்மை. அதனால என்ன பண்ணும், அவங்க பேர்ல ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். அர்ஜுனன் அப்படின்னாலே அவர் பேர்ல ஒரு மரியாதை இருக்கும், புகழ் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய போர் தலைவர்கள், எதிரி படையில இருக்கக்கூடிய போர் தலைவர்கள்லாம் என்ன செய்வாங்க, நீ வந்து இந்த போரை விட்டு விலகி போனீன்னா என்ன செய்வாங்க, நீ பயந்து ஓடிட்ட அப்படின்னு வந்து அவனை வந்து சொல்லுவாங்களே தவிர, நீ வந்து அதாவது இறக்க குணத்தினால நீ வந்து போரை விட்டு விலகுற அப்படின்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. உன்னை வந்து என்ன சொல்லுவாங்க, கேவலப்படுத்துவாங்க அப்படின்னு இங்க வந்து எடுத்து சொல்றாரு. எல்லாருக்கும் தெரியும் அர்ஜுனனுடைய வீரம் எப்படிப்பட்டதுன்னு. அப்படி இருந்தும் அவன் போர் புரியாம போர்க்களத்தை விட்டு விலகி போனான்னா என்ன சொல்லுவாங்க, உன்னை முக்கியமற்றவன். அது வந்து இது வந்து சாதாரண கோழை, தன்னுடைய ஆச்சாரியர்களையும் தாத்தாவையும் கொள்றதுக்கு பயந்து ஓடுறான் அப்படின்னு கேவலமா பேசுவாங்களே தவிர உன்னை வந்து போற்றி பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு பகவான். அடுத்தது வந்து சகோதரர்கள், பாட்டனார் ஆகியோரின் மீதான கருணையினால் எல்லார் மேலேயும் நீ இறக்கப்படுற, அந்த இறக்கத்தினால நீ போர்க்களத்தை விட்டு நான் போர் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்ற. ஆனா துரியோதனன் என்ன செய்வான், எப்படா இவனை கீழே தள்ளலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்க நிலையில தான் துரியோதனன் இருக்காரு. கர்ணனும் வந்து ஒரு விதத்துல பாண்டவர்கள் மேல ஒரு காழ்ப்புணர்வு இருக்கும். அவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, அப்படிப்பட்ட வீரர்கள்லாம் என்ன செய்வாங்க, நீ போருக்கு பயந்து உயிருக்கு பயந்து ஓடிட்ட அப்படின்னு உன்னை பத்தி தப்பா பேசுவாங்க. நீ இறக்கத்தினால இந்த போர்க்களத்தை விட்டு போனேன்னு நினைக்கவே மாட்டாங்க அர்ஜுனா. நீ வந்து கோழை அப்படின்னு தான் உன்னை பத்தி தூற்றுவதற்கு காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. 36 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவி மாதாஜி யாராவது சுமித்ரா மாதாஜி படிங்க மாதாஜி, யாராவது படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து இன்பமின்மை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு அர்ஜுனர். வந்து எனக்கு வந்து துன்பம் தான் கொடுக்கும், போர் புரிஞ்சேன்னா எனக்கு இன்பம் கிடைக்காதுன்னு சொன்னார் இல்லையா. அதுக்குதான் வந்து என்ன சொல்றாரு, அன்பில்லாத வார்த்தைகள், உன்னை வந்து கோழை, பயந்து ஓடுற அப்படின்னு எல்லாம் உன்னை பத்தி தப்பு தப்பா வந்து
அந்த வார்த்தைகள் கேட்கறதுக்கே கடுமையான வார்த்தைகளை பத்தி சொல்லி உன்னுடைய திறமையை வந்து அவங்க நிந்திப்பாங்க. அர்ஜுனன் எப்படிப்பட்ட திறமைசாலி, வில்லுக்கு விஜயன் அப்படின்னு பெயர் பெற்றவன். அவனை போய் கோழன்னு சொன்னா அவனுக்கு வந்து எப்படி ஆகும்? அவனுடைய திறமையை வந்து கீழே தள்ளுற மாதிரி இருக்கும். அதை விட துன்பம் தரக்கூடியது வேற என்ன இருக்கும் அர்ஜுனா? நீ போர் புரிஞ்சு வா, அதுதான் உனக்கு இன்பம், அதுதான் உன்னுடைய தர்மம் அப்படிங்கிறத வந்து பகவான் வந்து பல விதங்கள்ல எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. திருநாவுக்கரசு பிரபு படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்படாமல் ஸ்வர்க்கத்தை அடையலாம். வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து 2 விதம் உனக்கு வந்து 2 சான்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அர்ஜுனனுக்கு வந்து 2 சான்ஸ் கொடுக்குறாரு பகவான். போர்க்களத்துல போய் போர் புரிஞ்சினா உனக்கு 2 வாய்ப்பு இருக்கு. என்ன? ஒண்ணு போர் புரிஞ்சு வெற்றி அடையலாம், இல்ல போர்ல மடிந்து போகலாம். இறந்தாலும் நன்மை, வெற்றி அடைஞ்சாலும் நன்மை. எப்படி? இறந்து போயிட்டா நீ உனக்கு சொர்க்கலோகம் காத்துக்கிட்டு இருக்கு. அதனால சொர்க்கத்துல போய் நீ வந்து சுகமான வாழ்க்கையை வாழலாம். இல்லையா, தோத்து போயிட்டியா, இது ஜெயிச்சிட்டியா, இந்த உலகத்திலேயே உனக்கு என்ன இருக்குது? அரசாங்கம் காத்துக்கிட்டு இருக்கு. அங்க வந்து இவருடைய குருஷேத்திர போர்க்களத்தை அவங்க துரியோதனுடைய இந்திரபிரசம் இவங்கள்ட்ட இருந்து பெற்றுக்கொண்ட இதுவும் ஹஸ்தினாபுர அரண்மனையும் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நீ போய் அங்க முடிசூட்டி ராஜாவா அரசாட்சி புரியலாம். அதனால உறுதியோட எழுந்து போர் புரிவாயாக அப்படின்னு வந்து பகவான் சொல்றாரு. இதைதான் காட்டுறாரு. தேர்ல இருக்கக்கூடிய அர்ஜுனனுக்கு வந்து பகவான் என்ன சொல்றாரு? நீ மடிந்து விட்டால், இறந்து போயிட்டினா, போர்ல தோல்வி அடைந்து மடிஞ்சு செத்து போயிட்டீங்கன்னா இந்த மாதிரி உனக்காக இது என்ன இருக்கு? சொர்க்கலோகம் காத்துக்கிட்டு இருக்கு. அங்க போய் என்ன மக்கறாங்க? சுராபானம், சோமபானம் அப்படின்னு எல்லாம் இருக்கு. அந்த பானங்களை அறிந்துட்டு அங்க வந்து தேவகன்னியர்கள்லாம் என்ன செய்யறாங்க? ரம்பை, ஊர்வசி அவங்கெல்லாம் நடனம் ஆடுவாங்க. அங்க துன்பம் இல்லாத வாழ்வு எப்போதும் இன்பமா இருக்கு. அவங்க வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா? அந்த வாழ்க்கை அமரத்துவமான ஒரு வாழ்க்கையில அவங்க இருக்கிறாங்க. அதை நீ போய் அனுபவிக்கலாம். இல்லையா, அடுத்தது ஒருவேளை நீ இந்த போர்ல வெற்றி அடைஞ்சினா என்ன? இந்த பூலோகத்தையே நீ வந்து என்ன முடிசூட்டி வாழலாம். 2 வழி உனக்கு இருக்கு அர்ஜுனா. அதனால நீ கண்டிப்பா போர் புரிஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு என்னென்ன விதமா போர் புரியணுமோ அத்தனை விதமாகவும் பகவான் இங்க எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. லாஸ்ட் ஸ்லோகா யார் படிக்கிறீங்க? வாசிக்கிறேன் மாதாஜி. சுக துக்க சமீகிருத்வ லாபோ லபோ ஜெய ஜெயோ ததோ யுத்தாத்ய யுஜ்யஸ்வ நைவம் பாபம் அவஸ்யாசி. இன்பத் துன்பம், லாப நஷ்டம், வெற்றி தோல்வி இவற்றை கருதாது போருக்காக போர் புரிவாயாக. அவ்வாறு செயலாற்றினால் என்றும் நீ பாவ வினைகளில் அடைய மாட்டாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து இருமை அது எப்படி இருமை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்பம் வந்தா துன்பம் வரும், துன்பம் வந்தோன்னா அடுத்த இன்பம் வரும், லாபம் வந்தா நஷ்டம் வரும், நஷ்டத்துக்கு பிறகு லாபம் வரும், வெற்றி வந்தோன்னா தோல்வி வரும், தோல்வி வந்தானே வெற்றி வரும். இது எல்லாம் இருமை. இதெல்லாம் வந்து ரொட்டீனா நடந்துகிட்டு இருக்காது. வேற ராட்டினம் சுத்துற மாதிரி தான். இப்ப ராட்டினத்துல கீழே ஏறி உட்காடுறோம், ராட்டினம் இடத்துல போகுது, ஜெயிண்ட் வீல்ல ஏறி உட்கார்ந்தா மேல போகுது, திரும்பி அங்கேயே நம்ம இருந்துருமா? அப்படி அது கீழே வந்து இறங்கித்தான் ஆகணும். அப்படியே ராட்டினம் சுத்துற மாதிரி இந்த இன்ப துன்பம், லாப நஷ்டம், வெற்றி தோல்வி இது எல்லாம் வந்து இயற்கையானதுதான், நடந்துகிட்டு தான் இருக்கும். நீ இதெல்லாம் பத்தி கவலைப்படக்கூடாது. நம்ம செய்யற செயல்ல வந்து அதனால நமக்கு இன்பம் வருமா, துன்பம் வருமா, லாபம் வருமா, நஷ்டம் வருமா, இதெல்லாம் யோசிக்க கூடாது. போர் செய்யணும், அது நம்முடைய கடமை அப்படிங்கறத நினைச்சு நீ போர் செய்யணுமே தவிர வேற எதையும் நினைக்க கூடாது. அப்படி நீ இப்ப செயல்பட்டீன்னா உன்னை வந்து எந்த விதமான பாவங்களும் தீண்டாடுது, பாவ விளைவுகள் உன்னை அண்டாது அர்ஜுனா அப்படிங்கிறத பாவ செயல்னு அர்ஜுனன் சொல்றாரு இல்லையா? அதுல இருந்து நீ வெளிவருவ அப்படிங்கிறத பகவான் இங்க சொல்றாரு. இதுல வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க? எல்லா கடமைகளையும் விட்டு முகுந்தனான, முக்தி தருபவன் முகுந்தன், அந்த முகுந்தனான கிருஷ்ணரிடம் எவன் ஒருவன் முழுமையாக சரணம் அடைகின்றானோ அவன் யாருக்கெல்லாம் வந்து கடமையாக ஏற்ற வேண்டாம்? தேவர்களுக்கு, முனிவர்களுக்கு, பொதுமக்களுக்கு, உறவினர்களுக்கு, இந்த மனித சமுதாயத்துக்கு, நம்மளுடைய முன்னோர்களுக்கு என்று யாருக்குமே கடமையாட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. பஞ்சமகா யஜ்ஞம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. யாருக்காச்சும் சொல்ல தெரியுமா பஞ்சமகா யஜ்ஞம் என்னன்னு? ஹரே கிருஷ்ணா. பஞ்சமகா யஜ்ஞம் யார் சொல்றீங்க?
சரி, நானே சொல்லிடுறேன். பஞ்சமகா யஜ்ஞத்துல தேவ யஜ்ஞம். தேவ யஜ்ஞம்னா அதாவது நம்ம எல்லாம் பிறந்த உயிர்வாழிகள் எல்லாருமே இல்லறத்துல இருக்கக்கூடிய அனைவரும் தினசரி செய்ய வேண்டிய யஜ்ஞம் இது பஞ்சமகா யஜ்ஞம். தேவ யஜ்ஞம் அப்படின்னா கடவுளுக்காக நாம செய்யக்கூடிய கடமைகள் தேவ யஜ்ஞம். பித்ரு யஜ்ஞம். பித்ரு யஜ்ஞம்னா மூதாதையர்களுக்கு நம்ம செய்ய வேண்டியது. நம்ம வந்து அர்ப்பணம், தவசம் இதெல்லாம் கொடுக்குறோம் இல்லையா, அதெல்லாம். அடுத்தது பிரம்ம யஜ்ஞம். பிரம்ம யஜ்ஞம்ங்கிறது வேத கல்விகளை நம்ம வந்து படிக்கிறது, அடுத்தவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கறது, இதெல்லாம் பிரம்ம யஜ்ஞம். அடுத்தது மனுஷ யஜ்ஞம். மனுஷ யஜ்ஞம்னா நம்மளை போன்ற சாதாரண மானிடர்கள், நம்மளை போல வந்து வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்கள், அவங்கள உபசரிக்கிறது மனுஷ யஜ்ஞம். அடுத்தது பூத யஜ்ஞம். பூத யஜ்ஞம்ங்கிறது பறவைகள், விலங்குகள், நம்ம சுற்றி இருக்க அந்த நாய், பூனை, காக்கா, குருவி எல்லாத்துக்கும் நம்ம என்ன பண்ணுவோம், சாப்பாடு கொடுக்கணும். இது எல்லாமே வந்து பூத யஜ்ஞத்துல வருது. இப்படி பஞ்சமகா யஜ்ஞங்களும் நம்ம செய்யணும். ஒவ்வொரு நாளும் நம்ம செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. ஏன்னா அவங்களால நம்ம பயனடைகிறோம், நாம பதிலுக்கு அவங்களுக்கு அந்த உதவியை நம்ம செய்ய வேண்டியது. ஆனா இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காரு பகவான், இந்த கடமையை யாருமே செய்ய வேண்டாம். ஏன் செய்ய வேண்டாம்? எல்லா கடமைகளையும் விட்டுட்டு பகவான் ஆகிய கிருஷ்ணர்கிட்ட யார் ஒருத்தன் முழுமையா சரணடைகிறானோ அவங்க இந்த பஞ்சமகா யஜ்ஞமும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு பகவான் வந்து இங்க முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாரு. இதோட என்ன போர்ஷன் முடியுது. இன்னைக்கு வந்து இதோட நம்ம நிறுத்திக்கலாம். இதுல யாருக்காச்சும் ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க, அதுக்குள்ள நான் வந்து எண்டிங் பிரேயர் சொல்லிடுறேன். வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ஸ்ரீல பிரபாதா கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், உங்களுக்கு ஏதாவது இதுல டவுட் இருந்ததுன்னா கேட்கலாம். இன்னைக்கு நம்ம படிச்சதுல உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க அப்புறம் மாதாஜி. சுஜாதா மாதாஜி, மாதாஜி. நான் வந்து ஃபர்ஸ்ட் லெவல் மலையாளத்துல அட்டன் பண்ணேன். நான் கேரளால இருந்து மாதாஜி. ஃபர்ஸ்ட் லெவல் இதுல மலையாளத்துல அட்டன் பண்ணிட்டேன். இப்போ செகண்ட் லெவல்ல தான் தமிழ்ல வந்திருக்கேன். எனக்கு மலையாளம் எழுதுறதுக்கெல்லாம் வராது, அதனால நான் தமிழ்ல வந்திருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் லெவல் எப்படி அதுக்கு சர்டிபிகேட் கிடைக்குமா? அங்கேயே கிடைக்குமே மாதாஜி உங்களுக்கு. அதிலே வாங்கிக்கலாம். அதே வாங்கிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபர்ஸ்ட் சர்டிஃபிகேட் அதில் வாங்கிக்கிங்க, அடுத்தது இங்கே படிச்சுக்கலாம். கண்டினியூ பண்ண. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி, இப்ப கடைசியா படிச்ச ஸ்லோகன்ல எல்லா கடமைகளையும் விட்டுட்டு கிருஷ்ணர்கிட்ட யாரு சரணடைகிறோமோ அவங்க தேவர், முனிவர், பொதுமக்கள் யாருக்கும் நம்ம கடமைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல மாதாஜி. அதுல வந்து குலதெய்வ வழிபாடு கூட அவ்வளவு முக்கியம் இல்ல அப்படின்னு சொல்றாங்களே, அது அப்படிதானுங்களா மாதாஜி? உண்மைதான். ஆமா, தேவர்கள்ல தானே வராங்க. குலதெய்வங்கிறது யாரு? தேவர்கள்ல தான் வராங்க. அப்ப வந்து தேவ வழிபாடு தேவையில்லை அப்படிங்கன்னா அதனால குலதெய்வ வழிபாடு கூட தேவையில்லைங்கிறது தான் அர்த்தமாகுது. ஏன்னா நம்ம எல்லாம் வந்து பகவானுடைய உடல்ல தான் வந்து தேவர்கள்லாம் குடியிருக்கிறாங்க, அவருடைய உடல்ல அங்கமா இருக்கிறாங்க. நம்ம செய்யக்கூடியது ஒரு மரத்துக்கு வேர்ல தண்ணி ஊத்துனா அந்த மரம் முழுக்க போயிடும் இல்லையா? தனித்தனியா கிளைக்கு, இலைக்கு, பூவுக்கு அப்படின்னெல்லாம் தண்ணி ஊத்த வேண்டிய அவசியம் இல்லை. வேர்ல தான் நம்ம மரத்துக்கு தண்ணி ஊத்துவோம். அந்த வேர்ல ஊத்தும் பொழுது மரம் ஃபுல்லா பரவுது. பகவானுடைய திருப்பாதங்களை நம்ம வணங்கினா பகவான்லயே அடக்கமா இருக்கிறாங்க அந்த தேவர்கள். நம்மளுடைய குலதெய்வம் எல்லாம் பகவானுடைய உடல்ல அடக்கம் அப்படின்னா அந்த நம்ம இந்த வழிபாடு அவங்களுக்கும் போய் சென்று சேருது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால தனித்தனியா அவங்களை செய்ய வேணாம். ஆனால் நாம முழுமையா சரணாகதி அடையணும் பகவான்கிட்ட. நம்ம அதை செய்யாம சும்மா நம்ம பேருக்கு நம்ம கும்பிட்டுட்டு அந்த கடமையெல்லாம் நம்ம விட்டுடுறேன் அப்படின்னு நம்ம விடக்கூடாது. நம்ம என்னைக்கு நம்ம எல்லாத்தையும் கடமை நமக்கு திறக்கணும்னா முழுமையா நம்ம பகவான்கிட்ட சரணடைகிற அன்னைக்குதான் விட முடியும். அது வரையில நம்ம கடமைகளை செஞ்சுதான் ஆகணும். முழுமையா சரணடைகிறதுன்னு என்னதுன்னு தெரிஞ்சு சொல்லுங்க மாதாஜி. முழுமையா சரணடைகிறதுன்னா பகவானை தவிர எனக்கு காப்பாற்றக்கூடியவங்க யாரும் இல்லை. இறைவன் கிருஷ்ணரை தவிர நான் யாரையும் நம்பல. கிருஷ்ணர் தான் எனக்கு சரணாகதி. நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நான் என்னால ஆகுது அப்படின்னு இருக்கக்கூடாது. நான் செய்யறது நான் இந்த வேலையை நான் தான் செய்யறேன் அப்படிங்கிற அந்த எண்ணமே இருக்கக்கூடாது.
என்னை கிருஷ்ணர் ம் வந்து செய்ய வைக்கிறாரு, நான் செய்யக்கூடிய ஆமா செயல்கள் நம்ம ஒவ்வொரு செயல்லையும் பகவானை முன்னிறுத்தணும். நான் தான் இதை செஞ்சேன், இந்த குடும்பத்தை நான் தான் காப்பாத்துறேன், நான் இல்லைன்னா இது வீணா போயிடும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம எண்ணத்திலே வரக்கூடாது. எல்லாமே அவர் வந்து நம்மளை செய்ய வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய மனம், மொழி, வாக்கு 3ஆலையும் பகவானை தவிர வேற எந்த நினைவும் நம்ம இருக்கக்கூடாது. நம்ம மனசுல இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள்லாம் போயிடணும். 6 விதமான அழுக்குகள் இருக்கு. நீங்க போக பாருங்க படிப்பீங்க. அந்த களங்கங்கள்லாம் நீங்கி நம்ம மனம் தூய்மையா பகவானை தவிர நமக்கு கதி இல்லை அப்படின்னு நம்ம வந்து சரண்டர், அவர்கிட்ட சரணாகதி அடையணும். ஷட்விதா சரணாகதி 18வது சாப்டர்ல படிச்சிருப்பீங்க, வரும் பின்னாடி மறுபடியும் படிப்போம். அந்த நிலையில உயரும் பொழுதுதான் நம்ம வந்து விட முடியும். அதுவரையில் நம்ம கடமைகளை செஞ்சுதான் ஆகணும். சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி அந்த பஞ்ச யஜ்யம் சொன்னீங்களா, அதை ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மாதாஜி. என்னென்ன யஜ்யம் மட்டும் சொல்லுங்க. பஞ்ச யஜ்யம் வந்து என்னென்ன அப்படின்னா தேவ யஜ்யம், தேவ யஜ்யம், அதாவது தேவர்கள். இப்ப வந்து நமக்கு மழையை கொடுக்கிறார் வருணன், சூரியன் ஒளியை கொடுக்கிறாரு, அந்த மாதிரி எல்லாம் அவங்க எல்லாம் தேவர்கள் இல்லையா. நம்ம வந்து கல்வியை கொடுக்கறது யாரு, சரஸ்வதி. பணத்தை கொடுக்கறது லட்சுமி. இப்படி எல்லாம் இதெல்லாம் தேவர்கள். அந்த தேவர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை தேவ யஜ்யம், அவர்களை வழிபாடு பண்ணணும். பித்ரு யஜ்யம்ங்கிறது நம்முடைய மூதாதையர்கள். நமக்கு இந்த உடலை கொடுத்தது யாரு, நம்ம தாய் தகப்பன்கள். அவங்களுக்காக நம்ம அவங்களுடைய காரியங்களை நம்ம செய்யணும். அவங்களுக்கு வந்து தொண்டு புரியணும். இருக்கும்போது அவங்களுக்கு தொண்டு செய்யணும். இறந்த பிற்பாடு அவங்களுக்கு தர்ப்பணம் செய்யணும். அதெல்லாம் நம்ம செய்யணும். பிரம்ம யஜ்யம், வேதங்களை ஓதுவது. வேதங்கள் நம்மளால ஓத முடியாது, நமக்கு சான்ஸ்கிரிட் தெரியாது. நம்ம இந்த பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் நம்ம வந்து படிக்கணும். இதெல்லாம் வந்து இந்த கல்வியை அறிஞ்சுக்கணும். அது பிரம்ம யஜ்யம். மனுஷ யஜ்யம்னா வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களை உபச்சாரம் பண்றது. பூத யஜ்யம், நம்ம வீட்லயே வந்து நாய், பூனை இதெல்லாம் இருக்கும், காக்கா, குருவி இருக்கும். நம்ம வந்து வயல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நெற்கதிகளில் வந்து ஒரு எலி வந்து கடிச்சு வைக்குதுன்னா அதை கொல்றதுக்கு பாம்பு வருது. அந்த மாதிரி ஒவ்வொன்றுலயும் ஒரு புழு பூச்சி, எல்லா விஷயங்கள்லயும் வந்து ஒரு கிளி வந்து ஒரு பழத்தை கொத்துது. அது ஏதோ ஒரு விதத்துல நமக்கு வந்து ஒரு நல்லது செய்யும். அந்த வந்து இந்த நம்ம சுற்றி இருக்க விலங்குகளாலேயும் நமக்கு ஒரு நன்மை. வீட்டை காக்குது நாய், பால் கொடுக்குது பசு, இப்படி ஒவ்வொன்றாலையும் நம்ம வந்து பயனடைகிறோம். அதனால அந்த விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் உணவு கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. இது வந்து பூத யஜ்யம். கிளியரா மாதாஜி? ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா பிரபு, சொல்லுங்க பிரபு. எதுவும் இல்ல, போன லெவல் 1ல வந்து பாவ புண்ணியம், அதுக்கப்புறம் சொர்க்க நரகம், அதான் நம்ம செய்யற வினைக்கு ஏத்த மாதிரி சொர்க்க நரகம் கிடைக்கும் அப்படி. அதெல்லாம் வேணாம், அதுல இருந்து வெளியே வர்றது, முக்தி அடையிறது, பிறப்பு இல்லாம இருக்குது, அதுதான் நம்மளுடைய கடமை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப நம்ம ஒரு 2 ஸ்லோகத்துக்கு முன்னாடி பகவான் கிருஷ்ணர் வந்து என்ன சொல்றாருன்னா, அர்ஜுனர் கிட்ட நீ போர் புரிஞ்சனா, வெற்றி பெற்றினா உனக்கு வந்து இங்கே அரசாலாம், தோல்வியுற்றினா சொர்க்கத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்மளுடைய கான்செப்டே பாத்தீங்கன்னா பிறப்பு இல்லாம சொர்க்கம், நரகம், பாவ புண்ணியம் இது எந்த பலனுமே இல்லாம இருக்கிறது தானே. அப்புறம் நம்ம கிருஷ்ணரே வந்து இப்படி சொல்றாரு, சொர்க்கத்துக்கு போலாம் அப்படின்னு அந்த இடத்துல அர்ஜுனருக்கு பொருத்தமானதா அவர் சொல்றாரு. இப்ப வந்து நம்ம வந்து போர்க்களத்துல இல்ல பிரபு, போர்க்களத்துல போர் புரிய மாட்டேன்னு சத்தியாகிரம் பண்ணிட்டு இருக்கிற அர்ஜுனர், அவரை போர் புரிய வைக்கணுங்கிறது பகவானுடைய விருப்பம். அந்த இடத்துல வந்து பாவம் வரும், எனக்கு அவங்களுக்கு எதிரிகளை என் தாத்தாவை கொண்டுட்டா எனக்கு பாவம் வரும், என் குருமார்களை கொண்டா பாவம் வரும், எனக்கு அதுல என்ன இன்பம் கிடைக்காது, துன்பம் தான் கிடைக்கும்னு இவர் சட்டம் பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்காக அவர் சொல்றாரு, நீ இறந்தீங்கன்னா உனக்கு வந்து போர்க்களத்துல தோல்வி அடைகிறாங்க, இறந்து போறவங்க அத்தனை பேரும் சொர்க்கத்துக்கு போறாங்க. நீ வந்து இறந்து போனீங்கன்னா அது போகலாம், இல்லைன்னா உனக்கு ராஜ்யம் இருக்கு ஆள்றதுக்கு, அதனால நீ போர் புரி அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் சொன்னாலும் அந்த போர்க்களத்துல யாரெல்லாம் உயிர் விட்டாங்களோ அத்தனை பேரும் மோட்சம் அடைஞ்சாங்க. ஏன்னா பகவானுடைய பார்வை படுறதுனாலயே அத்தனை பேரும் மோட்சம் அடைஞ்சாங்கிறதுதான் உண்மை. ஆனா இந்த இடத்துல அவர் வந்து அர்ஜுனரை வந்து மனசை தைரியப்படுத்துறதுக்காக அந்த மாதிரி ஒரு ஸ்லோகத்தை சொல்லி இருக்கிறாரு.
அதை சொர்க்கம் வந்து போனா நம்ம எடுத்துக்க கூடாது. அவருக்கு அர்ஜுனருக்கு மட்டும்தான் அது இல்ல இல்ல அப்படி இதுவாகுமா? கிடையாது. அர்ஜுனருக்கு மட்டும்தான் நல்லா கிடையாது. எல்லாருக்குமே தான். நம்ம வந்து ஒரு காரியம் நமக்குன்னு சுய தர்மம்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய கடமை என்ன? இந்த உலகத்துல வந்து இப்ப ஒருத்தங்க நீங்களே உங்க குடும்பத்துக்கு நீங்க அப்பாவா இருப்பீங்க, குழந்தைங்களுக்கு உங்க மனைவிக்கு நீங்க கணவரா இருப்பீங்க. உங்களுடைய கடமை என்ன? அவங்கள காப்பாற்ற வேண்டியது உங்க கடமை. அதை விட்டுட்டு நான் கிருஷ்ணரை கும்பிட்டுட்டு நான் கையை கட்டிட்டு உட்கார்ந்துருப்பேன்னு நீங்க இருக்க முடியாது இல்லையா? ஆமா. உங்க கடமைன்னு இருக்கிறத நீங்க செய்தான் ஆகணும். வேலைக்கு போகணும், சம்பாரிச்சு கொண்டு வரணும், குழந்தைங்களை காப்பாற்றணும், படிக்க வைக்கணும், வீட்டுக்கு வேண்டியது செய்யணும். இதெல்லாம் உங்க கடமை. நான் இல்ல நான் வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு அர்ஜுனர் மாதிரி நம்ம சொன்னோம்னா நம்ம வந்து என்னது பாவத்துல தான் நம்ம மாட்டிக்குவோம். நம்ம வந்து பிறவியை வந்து நம்ம தான் வேண்டி கேட்டுட்டு வந்திருக்கிறோம் அந்த உலகத்துக்கு. பகவானா வந்து இங்க அனுப்பிடல. நம்மளுடைய விருப்பத்தின் பேர்ல தான் நம்ம இங்க வந்து பிறந்திருக்கிறோம். அப்ப இங்க வந்து நம்மளுடைய கடமைகளை நம்ம செய்யணும். அதே சமயத்துல பகவானை வழிபட்டு செய்யணும். நம்ம எல்லாத்துலயும் பகவான் தான் என்ன செய்ய வைக்கிறாரு. அவரு தான் வந்து நமக்கு வந்து ஆதாரம். அவரை வணங்குறது தான் முழு முதற் கடமை அப்படிங்கிறத நினைச்சு எல்லாமே அவர் அருளால நம்ம செய்யறோங்கிற அந்த எண்ணத்துல செய்யும் பொழுது நம்ம செய்யக்கூடிய பாவ விளைவுகள்ல இருந்து நாம தப்பிச்சுக்கலாம். இல்ல நான் தான் செய்யறேன் அப்படின்னு ஒரு அகம்பாவம் நமக்குள்ள இருந்ததுன்னா நம்ம வந்து கண்டிப்பா அடுத்த பிறவி நமக்கு இருக்கு காத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. வேற யாருக்காவது ஏதாவது கேட்கணுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிளாஸ் நல்லா இருந்தது, செஷன் நல்லா இருந்தது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா கிளாஸ் மாதாஜி. நான் ஹரே கிருஷ்ணா. ஏற்கனவே உங்களோட மாதாஜி. ஹரே கிளாஸ்ல கிருஷ்ணா ஒன்னு மாதாஜி. அட்டன் பண்ணிருக்கேன். ஓ ஓகே. என் கிளாஸா மாதாஜி? ஆமா. ஓகே வெரி அந்த குட். பெங்களூர் இஸ்கான்ல ஒரு வாட்டி நீங்க கிளாஸ் எடுத்தீங்களா? L1 L2 ரெண்டுமே எடுத்திருக்கிறேன் மாதாஜி. நான் வந்து வேற ஏதோ கிளாஸ்ல உங்களோட அட்டன் பண்ணிருக்கேன். ஓகே ஓகே. எல்லாருக்கும் புரிஞ்சது இல்ல இன்னைக்கு எடுத்த பாடம்? பிடிச்சது, ரொம்ப பிடிச்சது, ரொம்ப ரொம்ப நல்லா நல்லா புரிஞ்சது மாதாஜி. நல்லா ஹரே புரிஞ்சுது. நல்லா புரிஞ்சது. ஓகே தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப நல்லா இருந்துச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ரொம்ப நன்றி. மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. நன்றி. நான் தான் நன்றி சொல்லணும். நீங்க எல்லாம் வந்து இதை கேட்கறதுனாலதான் நான் வந்து இதை எடுத்து சொல்ல முடியுது. உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்றேன். நீங்க வந்து என்ன செய்யுங்க, ஒரு அப்படி மறுபடியும் வீட்டுல போய் படிச்சு பாருங்க. நாளைய போர்ஷனையும் படிச்சுக்கிட்டு வாங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா குறிச்சு வச்சுங்க. கிளாஸ் எண்டுல டவுட் கிளியர் பண்ணிக்கலாம். எந்த டவுட்டா இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சா நான் சொல்லுவேன், எனக்கு தெரியலன்னா என்னோட குருகிட்ட கேட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பா சொல்லிடுவேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரிங்க மாதாஜி. சரிங்க மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் Thank you, பொறுமையோட ஹரே இருந்ததுக்கு கிருஷ்ண நன்றி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அனைவருக்கும் நன்றி. நம்ம கிளாஸ் இன்னைக்கு இதோட எண்ட் பண்ணிக்கலாம். நாளைக்கு மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். எல்லாருமே ஒரு 2:30 மணியை போல வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. மாதாஜி இவங்க பத்மா மாதாஜி போல் போட்டிருக்கிறாங்க. இதான் இன்னைக்கு சனிக்கிழமை நைட்டு 8 to 9 வரையிலும் சதாச்சார் கிளாஸ் நடக்க போகுது. சதாச்சார் கிளாஸ்னா எதை பத்தி சொல்லுவாங்க அப்படின்னு உங்களுக்கு புரியாது. அதனால நான் சொல்லிடுறேன். இப்போ பகவான் கிருஷ்ணரோட அவதாரங்கள் நம்ம படிக்கிறோம். அவதாரம்னு நம்ம படிக்கிறோம். அதே மாதிரி அவர் என்னென்ன இன்கார்னேஷனா அவருடைய அவதாரங்கள் என்னென்ன, அதோட மகிமைகள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொல்லுவாங்க. அப்புறம் நம்மளுடைய கோஸ்வாமிகள் 6 கோஸ்வாமிகள் முக்கியமானவங்க. ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி அப்படிங்கிற கோஸ்வாமிகள்லாம் இருக்காங்க. அவங்கள இருந்து தான் இந்த மரபு வந்திருக்குது, பிரம்மகௌடி சம்பிரதாயம். அப்புறம் வந்து ஆச்சாரியர்கள் நம்மளுடைய பிரபுபாதா, அப்புறம் வந்து நம்மளுடைய பிரபுபாதாவுடைய ஆச்சாரியர் சரஸ்வதி சித்தாந்த கோஸ்வாமிகள் சுவாமிகள், அப்படியே அவங்கள பத்தி ஆச்சாரியர்களை பத்தி, கோஸ்வாமிகள் பத்தி, பகவானை பத்தி எல்லா விஷயங்களும் அப்படி சொல்லி கொடுப்பாங்க. நம்ம வைணவ கலாச்சாரம் எப்படி நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படிங்கறது எல்லாமே சொல்லி தருவாங்க. அதனால கண்டிப்பா எல்லாருமே வந்து அதுல வந்து ஜாயின் பண்ணி ஒரே ஒரு நாள் தான் உங்களுக்கு வாரத்துல ஒரு நாள் சனிக்கிழமை ராத்திரி 8 to 9 கிளாஸ் வந்து எடுப்பாங்க. எல்லாரும் போய் அட்டன் பண்ணி அதையும் நீங்க தெரிஞ்சுங்க. இது பாட்டுக்கு இது படிக்கலாம், அது பாட்டுக்கு சைட்ல அதையும் படிச்சுக்கலாம். போல் போடுங்க எல்லாருமே. ஓகே மாதாஜி. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இருக்குமா எப்படி மாதாஜி அது? சனிக்கிழமை சதாச்சார் கிளாஸ் வந்து இந்த கம்மிங் சாட்டர்டேயா எப்ப இருக்குங்க மாதாஜி? கம்மிங் சாட்டர்டேல இருந்து ஆரம்பிக்குதுல. எவ்ரி சாட்டர்டே எடுப்பாங்களா மாதாஜி? எவ்ரி சாட்டர்டே 8 to 9. சரிங்க மார்னிங் ஈவினிங்கா மாதாஜி? நைட்டு மாதாஜி. நைட்டு 8 to 9. ஓகே.
நம்ம ஐஎஸ்டி இந்தியன் ஐஎஸ்டி கணக்குப்படி பார்த்தா நைட்டு 8லேருந்து 9 எல்லாருமே போல் பண்ணுங்க. எல்லாருமே சேர்ந்து எல்லாருமே இன்னும் நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். அதுக்கு தான் உங்களோட ஆன்மீகம் வந்து இன்னும் வளர்ச்சி அடையறதுக்காக அதெல்லாம் வந்து இஸ்கான் மூலமா கிடைக்குது. எல்லாருமே பயன்படுத்திக்கங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருமே நாளைக்கு நான் வந்து இந்த சொல்லி கொடுத்த ஸ்லோகம் அந்த பாட்டு கீர்த்தன் எல்லாமே படிச்சுட்டு வாங்க. நாளைக்கு ஒவ்வொருத்தர் நான் சொல்லுவேன். யாராவது ஒருத்தர் படிக்கணும், ஒருத்தர் ஸ்லோகம் சொல்லணும், ஒருத்தர் வந்து பாடல் பாடணும். அப்புறமா இது ஸ்லோகத்தையும் பாட்டையும் குரூப்ல போட்டு விடுங்களேன் மாதாஜி, படிக்கிறதுக்கு வசதியா. ஸ்லோகம் வந்து உங்க புக்லயே இருக்குமே மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் புக் இன்னும் வாங்கல மாதாஜி, இப்பதான் ஆர்டர் கொடுத்திருக்கோம். சரி நான் அட்மினை விட்டு போட சொல்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் கிளாஸ் என் பண்ணிக்கிறேன் இன்னைக்கு. நாளைக்கு மறுபடியும் சந்திக்கலாம். எல்லாரும் 2:30 மணிக்கு வந்து ஜபம் பண்ணுங்க. முடிஞ்ச அளவு எல்லாரும் ஜபம் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. சரிங்க மாதாஜி, மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே